வந்துட்டே. ஹரே கிருஷ்ணா. வந்துடுது. நான் இவ்வளவு நேரமா ட்ரை பண்ணி வரல, என்னமோ காட்டுது. எனவே கிளியர் ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் சம்திங் இஸ் கோயிங் ராங். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம். இது எதுல ஓப்பன் ஆகுது தெரியுமா? சரி, ஹரே கிருஷ்ணா. எங்கேயோ சரி வந்தா சரி. சிந்துஜா மாதாஜிக்கு அட்டெண்டன்ஸ் போட்டுடுறேன். and then we'll start. சிந்துஜா மாதாஜி எங்க போனாங்க? இங்க இருக்காங்க. கஜந்தினி மாதாஜி மாத்திரம் புரியறதா மாதாஜி? நீங்க எவ்வளவு நாளைக்கு வந்திருக்கீங்கன்னா மொத்தமா 3 நாளைக்கு தான் வந்திருக்கேன். புரியறதா உங்களுக்கு கஜந்தினி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரியுது மாதாஜி. புரியறது இல்லையா? ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் வந்திருக்கீங்க பாத்தீங்களா? யூ ஹவ் கம் ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சு 2வது சாப்டர் முடிஞ்சு 3வது சாப்டர்லயும் ஃபர்ஸ்ட் இதை வராம 2வது 3வது கிளாஸ் வந்திருக்கீங்க. திரும்பி நேத்து வரல இல்லையா? முடியும் போது நீங்க வரல. ஏபி ஆமா ஏபிசி டிக்கு வரல நீங்க. அப்ப எப்படி புரியறது தெரியல. எனக்கு ஆனா புரியவே புரியாதுன்னா நான் அதனால கேட்டுக்கிறேன். எனக்கு நான் எப்பவுமே அப்படித்தானே தெரியல. நம்ம எப்படி இருக்கோமோ அது போலதான் நம்ம எல்லாரையும் பார்ப்போம். எனக்கு இந்த மாதிரிலாம் ஆப்சன்ட் பண்ணா எனக்கு புரியாது. ஒண்ணுமே புரியலையே, அப்படியே பவுன்சரா போறதே அப்படி தோணும் எனக்கு. உங்களுக்கு அப்படி இருக்கா கேக்குறேன். ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? ட்ரை டு பி அட்டெண்ட், ரெகுலரா அட்டெண்ட் பண்ண பாருங்கன்னா மாதாஜி, அப்பதான் புரியும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து இங்க ஆன்லைன் போட்டேன் இல்லையா? சரி, இது வந்து அட்டெண்டன்ஸையும் முடிச்சுட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீலட்சுமி, I like so much மாதாஜி. I like so much மாதாஜி உங்களை. I like so much. ஓ வாங்க, அப்ப எங்க வீட்டுக்கு வாங்க. உங்களை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு மாதாஜி நேர்ல. அப்படி வாங்க மாதாஜி, எங்க வீட்டுக்கு வாங்க. எல்லாரும் வரலாம். எவ்ரிபடி கேன் கம். நம்ம வந்து இதுக்கு போகலையா, கோயில் போகலையா, எல்லாரும் பாம்பேக்கு வந்து பாம்பேல நம்ம போகலாம். நல்ல கைண்ட் ஸ்பீச் மாதாஜி உங்களுது. கைண்ட், சோ மச் கைண்ட். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம வந்து இது கிளாஸ் போயிடலாமா? ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம் எல்லோரையும். இத லெவல் 2 பக்தி ப்ரீ பக்தி சாஸ்திரி லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது இனிமே கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸா நம்ம போயிட்டு இருக்கோம். எகைன் 3rd சாப்டர் அட்டென்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல. ஏன்னா 4th சாப்டர் இஸ் ஆல்சோ ஒரு மாதிரி சிமிலரா அந்த சொல்லுவோம், அதே அந்த பேரலா போயிட்டு இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட டீப்பா படிப்போம். ஆனா வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் என்ன படிக்க போறோம்னா, பகவத்கீதா எப்போ ஆரம்பித்தது, அதோட பர்த்டே, பகவத்கீதாவோட பர்த்டே எப்போன்னு பார்க்க போறோம். குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லுவேன், ஹாப்பி பர்த்டே ஆஃப் பகவத்கீதா அப்படின்னு சொன்னா அவளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். 4th chapter is about that. அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் திரும்பி கர்மா நம்ம அதுதான் படிக்க போறோம். 3rd chapter மிஸ் பண்ணாலும் 4th chapterல பிக்கப் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ இதுல நம்ம எங்கேன்னு படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்லயும் படிக்கிறோம். இதுதான் இப்போ நம்மளோட புது கோவில். ரொம்ப அற்புதமா இருக்கும் கோவில். விக்ரம் அதே விக்ரம் தான் அங்கிருந்து போனோம். இப்போ கோவில் பெருசா எடுத்து விக்ரம் சின்னதா இருக்கு. இருந்தாலும் அது உள்ள இந்த பவர், நல்ல பவர், நம்மள எல்லாம் இழுத்து நம்மள எல்லாம் கொண்டு வந்துருது இல்லையா ஒரு கிட்டக்க. இந்த இஸ்கான் மங்களூர் தானே கொண்டு வந்திருக்கேன். இங்க எல்லாம ஒருத்தர் ஒரு தேசத்துல, இவங்கெல்லாம் கஜந்தினி மாதாஜி இவங்கெல்லாம் வேற இதுலயே இருக்கா, ஸ்ரீலங்காலயே இருக்கா இல்லையா? இந்த மாதாஜியும் இங்க போனாங்க சிந்துஜா மாதாஜி. இவெல்லாம் வேற தேசத்துல இருந்தாலும் வராங்க பாருங்க நம்ம கண்ட்ரில இது நடக்கிறது அப்படின்னு. சோ தட்ஸ் a power of devotion. அப்ப நம்ம வந்து இந்த இஸ்கான் மங்களூருக்கு ரொம்ப நன்றி சொல்லி அங்க இருக்கிற கடவுள் அந்த டெய்ட்டியை வந்து வணங்கி, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில வந்து அந்த டெய்ட்டியை வணங்கிட்டு ஹரே கிருஷ்ண நாமஜபா நம்ம 3 வாட்டி சொல்றேன். and then we'll start the class. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இன்னைக்கு என்ன பண்ணலாம்னாக்கா பின்னாடியில இருந்து எடுக்கலாம். அண்ட் எஸ்பெஷலி ஸ்ரீலட்சுமி மாதாஜி முதல்ல கொடுக்கலாம். அப்புறம்னா மாதாஜி வரவே மாட்டேங்கிறாங்க, பிஸி ஆயிடுறாங்களா என்ன தெரியல, அவங்களுக்கு அன்மியூட் பண்ண தெரியல. இப்ப அன்மியூட் பண்றல மாதாஜி, படிக்கிறாள் அந்த 3னா ஸ்ரீலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப அன்மியூட் பண்ண முடியாது மாதாஜிக்கு. நான் அன்மியூட் இருக்கேடா, படிக்கிற மாதாஜி. படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜான திமிராந்தாசய ஸ்நானாஞ்சன ஷலாகயா சாஸ்ருஷி உத்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மஷ்யம் ததாதி ஸ்வ பதாம்பிதம். இப்ப யார் படிக்கணும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இனிமே மியூட் பண்ணிடுங்க. உங்களை ஒரு வாட்டி மியூட் பண்ணிட்டோம்னா அன்மியூட் பண்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப வந்து கஜந்தினி மாதாஜி சீதம்பராந்தம். ஹரே கிருஷ்ணா. கஜந்தினி மாதாஜி படிக்கும். ஹரே இது கிருஷ்ண கொஞ்சம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் நாளை படிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். ஓகே. எப்ப நீங்க கம்ஃபர்டபுளா சொல்லுங்க. ஏன்னா நீங்க அடிக்கடி லீவா அந்த எஸ்பெஷலி திஸ் இஸ் கோயிங் டு பி ஹார்ட் ஒன்லி. ஓகே, கொஞ்சம் ஹார்ட் வேர்டா இருக்கும். அடுத்து ஓகே, இது யார் படிக்கலாம் அப்போ? பின்னாடில இருந்து வரேன் இப்போ. சிந்துஜா மாதாஜி. Hare Krishna. Sri Chaitanya Manobishtam Sthavidam Ena Bhutam. அது ஆயிடுது. அடுத்து Vandeham Hare Krishna. Vandeham Sri Guroha Sri Yudapada Kamalam Sri Gurun Vaisnavamsa Sri Rupam Sakrajadam Sahagana Raghunathan Vidam Dam Sajivam Satvaidam Sarvadudam Parijana Sahidam Krishna Chaitanya Devam Sarira Radha Krishna மாதாஜி Sri Radha Krishna Badam Sahagana Lalita Sri Visahan Vidamsa. Hare Krishna. இன்னொரு படிங்க. ஹே கிருஷ்ண கருணா சிந்து. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpade Ko Vesha Ko Biga Gandha Radha Kanda Namostude. Hare இப்ப Krishna. த்ரிஷா படிமா. சப்த காஞ்சனா. ஹரே கிருஷ்ணா இருக்கியம்மா? அவளுக்கு சவுண்ட் வருதுன்னு போட்டுருக்காங்க. பேச முடியாது. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். அப்ப யாரு இப்போ ஒரு நிமிஷம் எஸ் எடுத்து டி எடுத்து பி பி பத்மா மாதாஜி படிங்க. சப்த காஞ்சன கௌராங்கி सप्तकाञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरे ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. அடுத்தது படிக்கவா மாதாஜி? படிங்க படிங்க. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் யாரு? லீலாவதி மாதாஜி. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमः. ஓ, குரவே கௌரச்சந்திர அது படிக்கிறா? ஓகே ஓகே, கரெக்ட். சாரி சாரி. கரெக்ட் மாதாஜி. கரெக்ட். गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. இப்ப நம்ம வந்து 4th சாப்டருக்கு வந்துட்டோம். மெதுவா போறது. இனிமே அப்படிதான் ஆகும். இனிமே வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வரும்போது ரொம்ப ஸ்லோவா தான் போறது. माताजी भजन. பஜன். ஓகே, பஜன் ஆரம்பிக்கலாமா? நேத்து அந்த சாப்டர் கம்ப்ளீட் பண்ணதுக்கு ஒரு பஜன் இல்லையா? ஓகே, நான் மெசேஜ் போட்டிருக்கேன், நீங்க பாக்கல. போட்டலனா உங்க மாதாஜி இங்க ஒரே நெக் டு நெக். ஓகே, நம்ம என்ன படிச்சோன்னே அந்த இது ஷட்கோஸ்வாமி அதுல எடுக்கலாம். ஆனா அது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். பெரிய அதுல டியூன்லாம் இருக்காது, அதனால ஈஸியா வந்துடும். எல்லா கோஸ்வாமி பேரும் இட்ஸ் வெரி நைஸ். இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் மாதாஜி, எல்லாம் நல்லா படிக்கலாம். சச்சி சுதாஷ்டகம் ஷட்கோஸ்வாமி காணணும். ஷட் எழுதி வைக்கல பார்த்தா மறந்து விட்டு எனக்கு. நல்லவேளை நீங்களே இதெல்லாம் எனக்கு நினைவுபடுத்துறேன். ஷட் கோஸ்வாமி தமிழே இருக்கு, நம்ம வந்து இங்கிலீஷ் படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இது ஸ்டாப் பண்ணவே வேணும். ஹரே கிருஷ்ணா. இது ஒரு கொசுறு மாதிரி தான் எனக்கு என்ன தோணித்து.
லாஸ்ட் இதுல தான் தோணித்து. அப்படியாவது டிவோட்டிஸ் எல்லாம் விழுந்தடிச்சுன்னு வருவா, மகா பஜன் எல்லாம் சொல்லி தராங்க அப்படின்னு. அப்போ வந்து ஐ குட் நாட் அட்ராக்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஐம் ஃபெயிலியர். ஐ ஃபெயில்ட் இன் தட் இது எக்ஸசைஸ் ஆல்சோ. எனிவே அவளுக்கு இஷ்டம் இருந்தா வருவா. டைம் சௌரியம் இருக்கணும், இல்ல சௌரியம் இருக்கணும். எல்லாருக்கும் இஷ்டம் தான், ஆனா வந்து ஏதோ தடங்கள் இருக்கு. இப்ப நான் வந்து ரெடியா இல்லையே, ஒரு நிமிஷம். वन्दे रूप सनातनं श्री जीव गोपालकं कृष्णोत्कीर्तन गान नर्तन परो कृष्णोत्कीर्तन गान नर्तन परो प्रेमामृताम्बो निधि धीरा धीर जन प्रियो प्रियकरो निर्मत्सरो पूजितो श्री चैतन्य कृपा वरो भुवि भुवो भारावहन्तारको वन्दे रूप सनातनो रघुयुगो ஸ்ரீ ஜீவ கோபாலகோ. ஐம் நாட் வெரி ஷுவர் இந்த ராகம் தானா அப்படின்னு. மாதாஜியோட இது இல்லையே இப்போ. அப்படி இல்லைன்னாலும் என்ன இப்போ பரவாயில்ல, இந்த ராகம் போடலாம். பட் மாதாஜி வேற ஏதோ ராகம் சொல்லி கொடுத்தாலும் தோன்றது. நானா சஸ்திர விசாரணை கவிப்புணோ வந்துடுது. नाना शास्त्र विचारणैक निपुणो सद्धर्म संस्थापको लोकानां हितकारिणो त्रिभुवने. அது இப்படி வராது. मान्यौ शरण्याकरो राधा कृष्ण पदारविन्द भजना नन्देन मत्तालिको वन्दे रूप सनातनो रघुयुगो ஸ்ரீ ஜீவ கோபாலகோ. எப்படி வருதோ நம்ம படிக்கலாம். அப்புறமா நான் கரெக்டா படிச்சு மட்டும் இன்னொரு நாளைக்கு சொல்லித்தரேன். ஸ்ரீ கௌராங்க குணானுவர்ணன விதோ श्री गौरांग गुणानुवर्णन विदो श्रद्धा समृद्धन्वितो पापोतापनिकृन्तनो तनुभृतां गोविन्द गानामृतैः आनन्दाम्बुधिवर्धनैकनिपुणो कैवल्यनिस्तारको वन्दे रूप सनातनो रघुयुगो श्रीजीव गोपालको त्यक्त्वा तूर्णमशेषमण्डलपति श्रेणीं सदा तुच्छवत् भूत्वा दीनगणेशकौ करुणया कौपीनकन्ताश्रितौ गोपी भावरसामृताब्धिलहरी कल्लोलमग्नो मुहुर्वन्दे रूप सनातनो रघुयुगौ श्रीजीव गोपालकौ पूजत् कोकिल हंस सारसगणा कीर्णे मयूराकुले नानारत्न निबद्ध मूल विटप श्रीयुक्त वृंदावने राधा कृष्ण महर्निशं प्रभजतौ जीवार्तदौ यौ मुदा वन्दे रूप सनातनो रघुयुगौ श्रीजीव गोपालकौ संख्यापूर्वक नाम गाननतिभिः कालावसानी कृतौ निद्राहार विहारकादि विजितौ चात्यन्त दीनौ च यौ राधा कृष्ण गुणस्मृतिर्मुदिरिमा अनन्तेन सम्मोहितौ वन्दे रूप सनातनो रघुयुगौ श्रीजीव गोपालकौ राधा कुण्ठतटे कलिन्दतनया तीरे च वंशीवटे प्रेमोन्मादवशात् अशेष दशया ग्रस्तौ प्रमत्तौ सदा गायन्तौ च कदा हरेर्गुणवरं भावाभिभूतौ मुदा वन्दे रूप सनातनो रघुयुगौ श्रीजीव गोपालकौ हे राधे व्रज देविके च ललिते हे नन्दसूनो कुतः श्री गोवर्धन कल्पपादपतले कालिन्दिवने कुतः
घोषन्ताविति सर्वतो व्रजपुरे खेदैर्महाबिम्बलौ वन्दे रूपसनातनौ रघुयुगौ श्रीजीवगोपालकौ वन्दे रूपसनातनौ रघुयुगौ श्रीजीवगोपालकौ. உடனே இதையும் படிச்சுடலாமா? மீனிங்ஸ் மாத்திரம் சும்மா இங்கிலீஷ்ல தான். I just read, I will not explain. I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, Sri Gopala Bhatta Goswami, who are always engaged in chanting the holy name of Krishna and dancing. They are just like the ocean of love of God, and they are popular both with the gentle and with the ruffians, because they are not envious of anyone. Whatever they do, they are all pleasing to everyone, and they are fully blessed by Lord Chaitanya. Thus, they are engaged in missionary activities meant to deliver all the conditioned souls in the material universe. Then, I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who are very expert in scrutinizingly studying all the revealed scriptures with the aim of establishing eternal religious principles for the benefit of all human beings. Thus, they are honored all over the 3 worlds, and they are worth taking shelter of, being they are absorbed in the mood of the gopis and are engaged in the transcendental loving service of Radha and Krishna. I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who are very much enriched in understanding of Lord Chaitanya and who are thus expert in narrating his transcendental qualities. They can purify all conditioned souls from the reaction of their sinful activities by pouring upon them transcendental songs about Govinda. As such, they are very expert in increasing the limits of the ocean of transcendental bliss, and they are the saviors of the living entities from the devouring mouth of liberation. I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who kicked off all association of aristocracy as insignificant. In order to deliver the poor conditioned souls, they accepted loin cloths. சாக்குத்துணி மாதிரி, சாக்குத்துணி அதுதான் போட்டுருந்தாங்க. They accepted loin cloths, treating themselves as mendicants, பிச்சைக்கார மாதிரி, just யாகம் யஜ்ஞம் கேட்கிற மாதிரி. அவ்வளவு பெரிய பணக்கார தான் எல்லாம் இருந்திருந்தாலும் அந்த மாதிரி they transformed themselves. They accepted that life, but they are always merged in the ecstatic ocean of the gopis' love for Krishna and bathe always and repeatedly in the waves of that ocean. I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who are always engaged in worshipping Radha Krishna in the transcendental land of Vrindavana, where there are beautiful trees full of fruits and flowers which have under their roots all valuable jewels. The Goswamis are perfectly competent to bestow upon the living entities the greatest boon of the goal of life. I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who were engaged in chanting the holy names of the Lord, bowing down in a scheduled measurement. In this way, they utilized their valuable lives, and in executing these devotional activities, they conquered overeating and sleeping. And oversleeping also, and were always meek and humble, enchanted by remembering the transcendental qualities of the Lord. I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who were sometimes on the bank of Radha Kunda Lake or the shores of Yamuna, and sometimes at Vamsivata. There they appeared just like madmen in full ecstasy of love for Krishna, exhibiting different transcendental symptoms in their bodies, and they were merged in the ecstasy of Krishna consciousness. I offer my respectful obeisances unto the 6 Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who were chanting very loudly everywhere in Vrindavana, shouting, Queen of Vrindavana, Radharani, O Lalita, O son of Nanda Maharaja, where are you all now? Are you just on the hill of Govardhana, or are you under the trees on the banks of Yamuna? Where are you? These were their moods in executing Krishna consciousness. Virahadava,
பக்தி எல்லாம் எப்படின்னா விரகதாபத்துல. இப்ப இந்த 6 கோஸ்வாமியோட இப்படி படிச்சுட்டே இருந்தா நமக்கு பயாட் ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. We are the best example for the ecstatic love and the way aesthetic life they led. இது வந்து we can learn from them. இதெல்லாம் உங்களுக்கு பக்தி சதாச்சாரம் வரும்னா அதனால எல்லாம் பக்தி சதாச்சாரம் அட்டன் பண்ணுவோம். வீக்லி ஒன்ஸ் தானே. இட் வில் பி வெரி பெனிஃபிஷியல். நிறைய ஆச்சாரி அவளோட எல்லாம் நமக்கு வந்து அனுகிரகம் வேணும். ஸோ எல்லாம் ஜீவசமாதி தானே அவளோட எல்லாம் இல்லையா? ஸோ எப்பவுமே அவளை நினைச்சாலே போறோம் நமக்கு வந்து அவளோட அந்த அனுகிரகம் கிடைக்கும். எல்லா ஆச்சாரியாஸோட பேரும் எடுத்து அந்த மாதிரி அது நேம்ஸாவது சொல்லி அவங்களோட அப்படி மனசார இது பண்ணாலே போறோம். ஓகே, இப்ப வந்து பகவத்கீதா நம்ம வந்து 4வது சாப்டருக்கு வந்துட்டோம். அதுக்குள்ள பஜன் எடுத்துட்டோம். நம்ம லாஸ்ட் என்ன பார்த்தோம்? இப்போ 3rd சாப்டர்ல என்ன பார்த்தோம்? கர்மா யோகம் பார்த்தோம் இல்லையா? கர்மா எப்படி எல்லாம் பகவானை ஸ்துதிக்க மீன்ஸ் கர்மாவை பத்தி நிறைய படிச்சோம். என்ன மாதிரி கர்மா பண்ணா இது கிடைக்கும்? நல்ல கர்மா அதுக்கு கர்மா, கெட்ட செயல் பண்ணா விகர்மா, பகவானை நினைத்து பண்றதெல்லாம் அக்கர்மா. அப்ப இன்னைக்கு என்ன படிக்க போறோம்னா ஞான யோகம். இந்த அறிவு, இந்த என்ன எப்படி எல்லாம் செயல் புரியணுங்கிற ஒரு அறிவு வந்து இந்த இதுல நம்ம வந்து படிக்க போறோம் இந்த சாப்டர்ல. பட் இட் இஸ் ஆல்மோஸ்ட் லைக் 4th சாப்டர் மாதிரி தான் இருக்கும். டீவியேட்டடா இருக்காது. ஒன்லி ஸ்டார்டிங்ல மாத்திரம் பகவத்கீதா பத்தி இருக்கும், நிறைய இருக்கும். யாரெல்லாம் கால்குலேட் இது அபக்கஸ்ல எல்லாம் ரொம்ப புலியா இருக்காங்களோ அவங்களுக்கும் டக்கு டக்கு டக்குன்னு கால்குலேஷன் வரும். ஓகே, டிரான்சென்டென்டல் நாலேஜ், உன்னத அறிவு இன்னைக்கு பார்க்க போறோம். அவரது தெய்வீக அருள் அபைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியா போதனைகளின் அடிப்படையில் இது படிக்கிறோம். சாப்டர் 3ல என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம? ரொம்ப குவிக் ரினன்சியேஷன் ஒரு ஆக்ஷன். என்ன கேட்கிறார் அர்ஜுனா? நான் வந்து எல்லாம் உங்களை வந்து பக்தி பண்ணனா எல்லாத்தையும் துறந்து மலைக்கு மேல காட்டுல போய் உட்கார்ந்து ஹரே கிருஷ்ணா அப்படி மனது கண்ணு காது மூக்கு எல்லாமே அப்படி லைத்து அந்த மாதிரி பண்ணணுமா, இல்ல ஆக்ஷன் பண்ணலாம்? எல்லா ஆக்டிவிட்டி நான் பண்ணா ஆனா மனதால உங்களை நினைத்து பண்ணணுமா? ஏகம் வதா, ஒண்ணு சொல்லுங்க, ஐம் கெட்டிங் கன்ஃபியூஸ்ட் அப்படின்னு. அப்புறம் நிஷ்காம கர்மயோகா 3ல இருந்து 9 அப்படின்னா என்னது? பகவானை நினைத்து செயல் புரியறது. அது வந்து எப்போ எப்படி பண்ணும்? கொஞ்சம் ஒரு நாள் பண்ணேன், 4 நாள் பண்ணல, அப்படி இல்ல. நியத்தம் குரு கர்மா. நியத்தம்னா நித்தியம், எப்பவுமே பண்ணணும். பகவானுக்கு வேண்டிதான் நம்ம வந்து we have taken a human form only to please him. சோ அதுதான் நமக்கு வந்து நல்ல அந்த புத்தி நமக்கு தான் இருக்கும். எல்லாருமே எல்லா ஜீவராசியும் பண்ணணும். ஆனா அவளுக்குலாம் புத்தி கிடையாது. அந்த மாதிரி பண்றதுக்கு ஒரு மரத்துக்கோ ஒரு பறவைக்கோ ஒரு மிருகத்துக்கோ ஒரு புழுக்கோ பூச்சிக்கோ இந்த புத்தி கிடையாது. ஒன்லி ஹியூமன் பீங் அவுட் ஆஃப் 84 lakh ஸ்பீஷீஸ்ல ஒன்லி ஹியூமன் பீங் கேன் திங்க் ஆஃப் திஸ் அண்ட் வி ஆர் ஆல் சோ வெரி லக்கி. பிகாஸ் நம்ம வந்து அந்த ஃபார்ம் எடுத்திருக்கோம். இப்போ முன்னாடி எடுத்திருக்கோம், நிறைய கழுதையும் குதிரையும் எல்லாம் ஆயிருக்கும். ஆனா இப்போ வந்து நம்ம ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கும்போது வி ஷுட் நாட் ஃபர்கெட். ஏன்னா நமக்கு அந்த அறிவு இருக்கு. வி ஷுட் நியத்தம் குரு, எப்பவுமே பகவானோட சேவகனா தான் இருக்கணும். நம்ம யாருன்னா நம்ம வந்து இதுதான் வேலைக்காரதான். யாரோட வேலைக்காரர்? பகவானுக்கு. அப்போ பகவானுக்கு தொண்டு புரிஞ்சுட்டே இருக்கணும். என்னதான் பெரிய அம்பானியா இருக்கட்டும், டாடா பிர்லாவா இருக்கட்டும், பட் he should also be a servitor of the Lord. We should be serving him. அப்புறம் அதுதான் வந்து நிஷ்காம கர்மம். எது பண்ணினாலும் பகவானை நினைத்து பண்றது. 10ல இருந்து 16 என்ன பார்த்தோம்? கர்ம காண்டால இருந்து கர்மயோகா. இவ்வளவு நாளா என்ன பண்ணிருந்தோம்? கர்ம காண்டா. எனக்கு வேண்டி நான் சாப்பிட்டேன், எனக்கு வேண்டி நான் பண்ணினேன் சாப்பிட்டேன், எனக்கு வேண்டி நான் புடவை வாங்கினேன் ஊர்த்தினேன், அப்புறம் என்னது எனக்கு வேண்டி ஆபீஸ் போனேன், எனக்கு வேண்டி சம்பளத்தை வாங்கினேன், எனக்கு நான் என்னுடைய குடும்பம் என்னுடைய மகன் என்னுடைய மகள் என்னுடைய குடும்பம் அப்படி அதுலயேதான் இருந்திருக்கும். அதுல இருந்து இப்ப அடுத்த லெவல்ல என்ன போயிட்டோம்? நம்ம கர்ம யோகா. என்ன செயல் பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு, அப்கோர்ஸ் நமக்கு வேண்டிதான் சம்பாதிக்கணும். இருந்தாலும் அது பகவானுக்கு ஒரு அர்ப்பணம். சொல்லவே வேண்டாம், நம்ம கிளாஸஸ் அப்படியே ஃபேமஸ் தான். கேட்கறதுக்குள்ள போட்டாச்சு. இது என்னது டொனேஷன் அந்த மாதிரி வந்து ரொம்ப லீலாவதி மாதாஜி எல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் மாதாஜி, ரொம்ப தேங்க்ஸ் போடுறதுக்குள்ள. அப்புறம் நான் வந்து நடுவில் அந்த இதுவும் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, அந்த என்னது இந்த சுதாமாவோட நான் நினைச்சேன் நீங்க போட்டுட்டீங்க எனக்கு அனுப்பல அப்படின்னா இதா எடுத்தேன். ஓ தேங்க்ஸ் மாதாஜி நீங்க ரிமைண்ட் பண்ணதுன்னு. ரிமைண்ட் பண்றதுக்கு நான் சொல்லல, நீங்க போட்டிருப்பீங்களே எப்படியும் மாசம் மாசம் அதை டான்டான்னு போயிடுமே, அப்போ உங்களுக்கு நினைவு இல்லையா அது கொடுக்க அப்படின்னு அந்த மாதிரி எடுத்தேன். சோ இது வந்து கர்ம காண்டாலே நம்ம என்ன பண்ணிட்டோம்? கர்ம யோகா. நம்ம எது பண்ணாலும் பகவான் நினைத்து பண்ணது. இல்லாட்டா என்னது? பிரவர்த்தித்தம் சக்கரம். இந்த சூழல்லே நம்ம வந்து சுத்தின்னு இருப்போம். எது? பிறப்பு இறப்புங்கிற சூழல். அது அதை பார்த்தோம். அப்புறம் 17ல இருந்து 35 என்ன பார்த்தோம்? லாங் இது நிஷ்காம கர்மா. எகைன் அதேதான், கர்ம யோகா தான் நிஷ்காம கர்மா. நமக்கு வேண்டி இல்லாம ஆக்டிங் டியூட்டிஃபுல்லி வித் டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் வாட் வேர்ல்ட்லி மேட்டர்ஸ் டு செட் த கரெக்ட் எக்ஸாம்பிள். நம்ம பண்றதெல்லாம் என்னது? நமக்கு நல்லதுதான். ஆனா ஐ எம் ஆல்ரெடி லைக் தட் தான். இருந்தாலும் நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னை பார்த்து படிக்கிறவங்க இருப்பாங்க. நானே தப்பா பண்ணேன். ஐ வில் செட் an example of not doing things. அவனும் பின்னாடி வருவானும் அதை ஏத்துட்டு பண்ணாம இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம ஐ ஷுட் செட் an example. அதை பார்த்தோம். முன்மாதிரியாக அமையணும் நம்ம. அப்புறம் வந்து 36ல இருந்து 43 என்ன பார்த்தோம்? பிவேர் ஆஃப் கிரேட்டஸ்ட் எனிமி. மிகப்பெரிய எனிமின்னா நம்ம கிட்டே இருக்கு லஸ்ட் அண்ட் ஆங்கர். அதீத ஆசை.
சில இதுல இருக்கும் some people are weakness to either coffee, weakness for something இருக்கும், ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்கும். அண்ட் கோபம், அந்த ரெண்டுமே வைரினம் அப்படின்னா என்னது, எனிமி. வி ஷுட் பி பிவேர். இன்னும் வரும் இந்த டாபிக்ல இன்னும் நிறைய ஸ்லோகம் இருக்கு, போகும்போது பார்க்கலாம். இப்ப இதுல இருந்து நம்ம ஜாகிரதையா இருக்கணும், மிகப்பெரிய எதிரியிடம் ஜாகிரதையா. இதெல்லாம் நம்ம நேத்தி பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் பார்க்கறது கிருஷ்ண ஆழ்நிலை பற்றிய அறிவு. ஏவம் பரம்பராவை பத்தி இப்ப நீங்க பார்க்க போறோம். அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். அவர் வந்து குணத்துக்கு தகுந்தா போல கர்மா, வேலை தகுந்தா போல, குணத்துக்கு தகுந்தா போல வேலை பண்ணணும். அதுதான் லாஸ்ட் இதுன்னு சொன்னாங்க. அது அக்கார்டிங் டு தட் he will be considered as a Brahmin or a Kshatriya or a Vaishya or a Shudra. அது அதர்வைஸ் நாட், நான் வந்து அந்த குடும்பத்துல பிறந்தேன் அதனால நான் வைஷ்யன், அந்த குடும்பத்துல பிறந்தேன் அதனால பிராமணன், அதெல்லாம் கிடையவே கிடையாது. குணம் என்னது, உன்னோட என்ன குணம், அப்புறம் என்ன கர்மா பண்ற, குணத்துக்கு தகுந்தா போல கர்மா பண்ணணும்னு போன சாப்டர்ல சொல்லியாச்சு. அப்படி சோ அது போல வர்ணாசிரமா அவர் அமைத்தார். என்னத்துக்கு, எல்லாம் பரஸ்பரம் ஹாப்பியா எல்லாம் போர்த்துண்டு ஒருத்தருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுக்கு, அதுக்கு வேண்டிதான் அவர் அமைத்தார். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், முட்டாள்தனமா இப்ப அதுவும் ஒண்ணுமே ஃபாலோ பண்றது இல்லை. அதனாலதான் சண்டை சச்சரவு எல்லாம் நல்லது இதான் நடக்கிறது. அப்புறம் 3வது செக்ஷன் பார்க்க போறோம், கர்ம யோகம். திரும்பி அதேதான் கர்மாவை பத்தி தான் இருக்கும் தொடர்ச்சியா. அப்புறம் வந்து 4வது செக்ஷன்ல தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகங்கள்னா யாகம், யஜ்ஞம், சங்கீர்த்தன யஜ்ஞம், இந்த கிளாஸ்ல வர்றது இது எல்லாமே அது என்னதுக்கு, நம்ம ஒரு பக்தி மார்க்கத்துல கொண்டு போகும். அப்படியே ஆழ்நிலை இதுக்கு வழிவகுப்புன்னு என்னது, அந்த பாதையில நம்ம இட்டு செல்றது நமக்கு தெரியாது. இப்ப நம்ம ட்ரெயின்ல உட்கார்ந்து இருக்கோம், நம்ம மூவ் பண்றோம் தெரியாது. ஸ்டேஷன், காடு, இந்த மரம் எல்லாம் பின்னாடி போறதுதான் தெரியும். அதெல்லாம் பாக்கலன்னா இப்படி போயிட்டு இருக்கோம். இப்ப பிளேன்ல எல்லாம் உட்காந்தா உனக்கு காடு இதெல்லாம் தெரியாது. மேகங்கள் சிலப்ப தெரிஞ்சா தெரியும், இல்லாட்டா அப்படின்னு தெரியல, நம்ம போறதே தெரியாது. ஆனா நம்ம பயங்கர ஸ்பீட்ல போயிட்டு இருப்போம். சோ அந்த மாதிரி நம்ம ஆழ்நிலை அறிவுல நம்ம வந்து ஆக்சுவலி பயணம் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவு ஸ்பீடா போறோம் நமக்கு தெரியாது. பட் நம்மளோட இந்த நித்திய கர்மா நம்ம என்னெல்லாம் ஸ்டிபுலேட்டட் நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அதை ரெகுலரா பண்ணிட்டே இருந்தோம்னா ஒன் ஃபைன் டே வி வில் அச்சீவ் டார்கெட். பட் இப்போ நமக்கு அது தெரியாது. என்ன இப்ப டெய்லி பண்றோம், என்ன இன்னைக்கு ஒரு நாள் பண்ணலன்னா என்னன்னு தோணும். பட் அப்படி பண்ணக்கூடாது. தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். அப்ப தியாகம்னா இந்த மாதிரி யாகம், யஜ்ஞம் எல்லாம் பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் வாட் அட்டெண்டிங் கிளாஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த தியாகம் தான். எந்த எவ்வளவு தியாகம் பண்ணிட்டு தானே நீங்க வரீங்க இல்லையா கிளாஸுக்கு. சோ மெனி திங்ஸ். அப்போ 7 மணி கிளாஸ்னா 6:30 மணிக்கே வந்து உட்காடுறாங்க. அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எல்லாம். யாருக்கு முடியறதோ அவங்களுக்கு, யாருக்கு முடியலையோ அவளை பத்தி எல்லாம் சொல்லல. யாரு வந்து ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்களால வர முடியாது. பட் தட் ஷோஸ் இன்ட்ரெஸ்ட். அண்ட் வேலைக்கு போறவங்க அது அதை விட இன்னும் ஜாஸ்தி. வேலைக்கு போனாலும் வீட்டுல வந்து நிம்மதியா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் தோன்றது இல்லையே. ஆழ்நிலை இது பகவானை பத்தி படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வருது. எப்படி நம்ம பூர்வ கர்மா இருக்கவே இருக்கு, முன்னாடி ஜென்மாலையும் நம்ம இருந்திருப்போம் இதெல்லாம். அதனாலதான் இந்த ஜென்மாலையும், ஏன்னா அதுவும் பகவான் சொல்லியிருக்காரு, பகூனாம் ஜென்மனாம் வந்து நிறைய ஜென்மம் எடுத்தப்பறம் தான் இந்த மாதிரி சூரத் நமக்கு கிடைக்குமா. ஏனோதானோ ஏதோ கொஞ்சம் பண்ணினேன் அதனால இப்ப வந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லையா. ரொம்ப நம்ம பிரயத்தனை பண்ணி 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 நிறைய ஜென்மங்கள் எடுத்த அப்புறம் தான் இந்த மாதிரி இது என்னது டிரான்சென்டென்டல் என்னது பகவானுக்கு சேவை புரியறதுக்குள்ள மனோபாவம், அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே அப்பதான் வருமா. சோ நம்ம எல்லாருமே we are all lucky. பட் ஒன்லி தட் இதுல இருந்து வழுக்கி கீழே விழாம இருக்கிறது மாத்திரம் பார்த்துக்கணும். அப்புறம் லாஸ்ட் செக்ஷன் இஸ் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். தத்வித்தி பிரணிபாத்தினர். கிருஷ்ணரே எவ்வளவு பணிவா பகவான் இத அவரோட ஆச்சாரியர்கிட்ட இருந்து கேட்டு படிக்கிறார். அது வந்து நம்ம லாஸ்ட் ஸ்லோகமா. எஸ், இப்போ செக்ஷன் 1 என்னது டிரான்சென்டென்டல் நாலேஜ் அபவுட் கிருஷ்ணா. கிருஷ்ணாவை பத்தி வந்து அவரை பத்தி உள்ள நாலேஜ் இப்போ அதெல்லாம் தான் படிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் 1ல இருந்து 10 வரைக்கும் அது படிக்கலாம். எல்லாருக்குமே சான்ஸ் கிடைக்கும். அவசரமெல்லாம் போக போறது இல்லை, மெதுவா போனாலும் பரவாயில்ல. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத சதுர்த்தோ அத்தியாயः ஞான கர்ம சந்நியாச யோகः. ஞானத்தோட கர்மா நாலேஜ் வச்சு கர்ம ஆக்ஷனும் பண்ண போறோம். ஆல்ரெடி லாஸ்ட் இது வந்து கர்மா படிச்சுட்டோம். இப்போ we are gaining the knowledge also. So இன்னும் நமக்கு நல்ல ஒரு இது ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வரும். எஸ், ஐ ஹாவ் டு டூ திஸ் அப்படின்னு ஒரு கன்விக்ஷனோட நம்ம பண்ணணும். எஸ், இப்போ வந்து பின்னாடில இருந்து படிக்கலாமா, again மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாமா, இல்லை இப்படி ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் தெரியலையே. புவனேஸ்வரி மாதாஜி வந்துட்டாங்களா? ஓகே, புவனேஸ்வரி மாதா படிங்க. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच इमं विवस्वदे योगं प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनेव प्राह मनुर् इक्ष्वाहवे अब्रवीत्. கொஞ்சம் ஹார்ட் வேர்ட்ஸ் தான் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிட்டாள் மாதாஜி. हरे कृष्ण माताजी. எஸ்,
சோ இதுல என்ன பகவான் சொல்றாரு, என்னது பகவத்கீதையின் வரலாறு. இப்ப நம்ம வந்து ஹாப்பி பர்த்டே பகவத்கீதா தான் பார்க்க போறோம். அது எப்போ பிறந்தது, பகவத்கீதா என்ன அர்ஜுனன் சொன்னார், இவ்வளவு நாளா அதான் நினைச்சிருந்தோம். அர்ஜுனனுக்கு அந்த பேட்டில் ஃபீல்ட்ல பகவத்கீதா சொன்னார். எப்ப நடந்தது இது? இந்த இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா? இல்ல 5000, நாட் 2000, 5000 இயர்ஸ் முன்னாடி. அப்படிதான் நினைச்சிருந்தோம். நோ நோ நோ, we are getting cheated. பகவத்கீதை எப்ப வந்ததுன்னா இனிமே ஆரம்பித்து வர. அதுதான் பகவான் சொல்றார். The blessed Lord said, I instructed this imperishable science of yoga to the sun god. இம்பெரிஷபிள் சயின்ஸ் என்னது? சயின்ஸ் ஆஃப் யோகா என்னது? இந்த பகவத்கீதா. அதை நான் யாருக்கு அறிவித்தேன்? சன் காட், சூரிய கடவுளான சூரிய கடவுள் 12 சூரிய கடவுள்கள் இருக்கு. அதுல அந்த விவஸ்வானுக்கு நான் சொன்னேன். விவஸ்வான் என்ன பண்ணார்? விவஸ்வான் இன்ஸ்ட்ரக்டட் டு மனு, மனித குலத்தின் முதல் மனித உருவமா வந்து, மனித உருவம்னா மனித உருவத்துல, பட் அவர்கள் தேவர்களா இருக்காங்க. மனிதன் சொல்லிட்டு அந்த ஒரு கேட்டகரியில மனு அப்படின்னு வந்தவன், அவன் கிட்ட அவர் சொன்னார். விவஸ்வான் அவர்கிட்ட சொன்னார், த ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட். அண்ட் மனு யார்கிட்ட சொன்னார்? இன் டர்ன் இன்ஸ்ட்ரக்டட் டு இக்ஷ்வாக்கு. இக்ஷ்வாக்கு யாரு? அவருடைய பிள்ளை. அவர் வந்து ராஜாவா இருந்தார். அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான், ராஜாமார்கள் தான் பெரிய அப்படி ஆழ்நிலையில இருப்பா. ஆல்மோஸ்ட் லைக் தேவர்கள் தான். அவளுக்கு தேவர்களுக்கு பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இருக்காது. பட் அவ பௌதிக உலகத்துல இருப்பா. பட் அரசர்களா இருப்பா, வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு ரொம்ப ஆன்மீகத்துல இதா இருப்பா. அதாவது நம்ம பாகத்திலேயே பார்த்தா எல்லா அரசர்கள்லாம் வந்து அந்த கிங் இருந்தா, இந்த மகாராஜா எல்லாம் மகாராஜான்னு இருக்கும். அந்த காலத்துல அந்த மாதிரிதான் இருந்தா. அவதான் வந்து ரொம்ப பக்தியோட இதெல்லாம் பண்ணினான், எனது பகவானுக்கு தொண்டு புரிஞ்சல மட்டும். சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் யாரு கொடுத்தார்? மனித குலத்தால் தந்தையான மனுவுக்கும். மனிதன் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மனிதன் பிறந்த அவருக்கு என்ன பேரு? மனு. அதுல என்ன மனுஷா, மனிதர் அப்படின்னு பேரு வந்திருக்கு. மனுவுக்கும். மனு யாருக்கு சொன்னார்? அவருடைய பிள்ளை வந்து இக்ஷ்வாக்கு. அந்த மாதிரி அவர் யாரா இருந்தார்? மன்னனா இருந்தார். அவரோட பிள்ளைக்கு சொல்ல இதனை முறையை உபதேசித்தார். இந்த மாதிரி ஒரு வழிமுறையை இப்படி லைக் டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்தது. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறேன்? ஃபர்ஸ்ட் புவனேஸ்வரி மாதாஜி. இப்ப கிழேன்னு சொல்றேன். ஸ்ரீலட்சுமி மாதாஜி இருக்கா? வேலி கிழிமப்பட்டு மாதாஜி இருக்காங்களா இல்லையா? ஓகே, ஜெயஸ்ரீ மாதாஜி படி. एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकालेनेकमकथा योगो नष्ट परन्तप. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த என்ன எடுத்தது? இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி ஒரு அப்பா வந்து பிள்ளைக்கு சொல்ல, பிள்ளை வந்து பெரியவனாகி அவன் வந்து நல்லா படிச்சு அவனோட பிள்ளைக்கு சொல்லி எல்லாம் ராஜா. மோஸ்ட் எல்லாம் கிங்ஸா தான் இருந்தாங்க, செயின்ட்லி கிங்ஸ். அதனாலதான் அவங்களுக்கு என்ன பேரு? செயின்ட் மாதிரிதான், ஆல்மோஸ்ட் செயின்ட் தான். ஆனா அவங்க வந்து குடும்ப ஒரு இது ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றதா. நம்ம காட்டுல போயிட்டு தாடி வளர்த்தா அந்த மாதிரி இல்ல. அதுதான் டிஃபரன்ஸ். So the supreme science was thus received through the chain of disciplic succession. Correct? Disciple, குரு. குரு வந்து தன்னோட டிசைபிள் சொல்ற, அந்த டிசைபிள் குருவாயி அவரோட டிசைபிள் சொல்ற, இந்த மாதிரி குரு சிஷ்யா பரம்பரையில வந்திருக்கு. அண்ட் த செயின்ட்லி கிங்ஸ் அண்டர்ஸ்டுட் இட் இன் தட் வே. எல்லாரும் அந்த மாதிரி படிச்சு புரிஞ்சுனாங்க. பட் இன் கோர்ஸ் ஆஃப் டைம், போக நாள் ஆக என்ன எடுத்து, த சக்சஷன் வாஸ் புரோக்கன். அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. இது எத்தனை பழைய காலம் இந்த வரப்போகுது. இப்ப நம்மளோட அப்படித்தானே இருக்கு. படிக்கிறோம், கொஞ்ச நாள்ல படிக்கிறோம், அப்புறம் இன்னொரு தடங்கள் வருது. ஒரு நாள் கிளாஸ்க்கு வரல, 4 நாள் வரல, 10 நாள் வரல, போச்சு. அப்புறம் இன்ட்ரெஸ்ட் போயிடும். என்ன தெரியாது, அடுத்த கிளாஸ்க்கு வரும்போது நமக்கு என்னன்னு புரிய மாட்டேங்கிறது. அந்த மாதிரி ஆயிடுது. சோ அது மாதிரி அந்த காலத்து அப்படி ஆயிருக்கு. பட் இன் கோர்ஸ் ஆஃப் டைம் த சக்சஷன் வாஸ் broken and therefore the science as it is appears to be lost. அதனால அது எப்படி தெரிஞ்சது? ஒரு மறந்து போன நிலையில, தொலைஞ்சு போன நிலையில இருக்கிற போல லாஸ்ட், இட் காட் லாஸ்ட். அந்த மாதிரி இட் அப்பியர்ஸ் டு பி லாஸ்ட். உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டு, ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. மறைந்து விடவில்லை, இருக்கு, முன்னாடியிலேருந்து இருக்கு. ஆனாலும் அது எப்படி இருந்தது? as if பகவத்கீதானா யாருக்கு தெரியாது, ஏன்னா அவ்வளவு பிஸியா அந்த மாதிரி இருந்திருக்காங்க. so it appears to be lost. அந்த மாதிரி. So importance of பரம்பரா. இப்போ பரம்பரையோட எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்லிட்டு இது காட்டுறதுதான். Transcendental knowledge about Krishna should be received by disciplic succession. நம்ம ஏதோ புக்கை வாங்கினோம், பகவத்கீதா நிறைய இருக்கும். மார்க்கெட்ல பார்த்தா அந்த ரைட்டர் எழுதிருப்பா, இவா எழுதிருப்பா, என்ன சான்ஸ்கிரிட் பண்டிதா இருக்கும். அப்ப அதுக்கு என்ன, எனக்கு எல்லா சான்ஸ்கிரிட் தெரியுமே, வேர்ட்ஸ் எல்லாம் தெரியும், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா ஆரம்பிப்பா. நோ, we should not learn from them. ஆல்வேஸ் ஒரு டிசிப்ளிக் சக்சஷன் இருக்கணும். அவன் எந்த ஆச்சாரியர்கிட்ட இருந்து படிச்சான், அந்த ஆச்சாரியர் யார்கிட்ட இருந்து படிச்சாரு, அந்த ஆச்சாரியர் இவர்கிட்ட இருந்து படிச்சார். இந்த மாதிரி நம்ம பார்த்துதான் பண்ணணும். இப்ப நம்ம இஸ்கான்ல வந்ததுனால நமக்கு கவலையே இல்லை. ஏன்னா இட் இஸ் ஆல்ரெடி தேர். நமக்கு யாரு குருன்னே தெரிய வேண்டாம். ஏதோ பாதை வகுத்திருக்க நம்ம பாடு கண்ண முடின்னு போயிட்டே இருக்கலாம். அது இப்போ level 1, level 2, level 3 பண்ணும்போது
கவலையே வேண்டாம். ஏன்னா நம்ம பௌதிக படிப்பு மாதிரி ஒரு இதா கிளாஸ் அவங்களே அங்க 1 இயரா நம்ம படிக்கணும். இங்கெல்லாம் வித்தின் ஃபியூ 18 ஃபர்ஸ்ட் லெவல் என்னது 18 days தான். நம்ம அங்கெல்லாம் 1 year வேஸ்ட் பண்ணுவோம். அப்புறம் எனக்கு லெவல் 2 மேபி ஒரு நம்ம 4 நாள் 5 நாள் எடுக்கிறதுனால இட் வில் கெட் ஓவர் பை 4 months 4.5 months கம்ப்ளீட் ஆயிடும் ஃபுல் இது. அதனால இங்க வந்து அந்த மாதிரி போகுமே தவிர என்னது சோ அப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வழி வகுத்திருக்காங்க எதுல இஸ்கான்ல. சோ நம்ம வந்து ஏதோ பாதையில அவங்க வழி வகுத்திருக்காங்க, அதுல அப்படியே கண்ண மூடி போயிட்டே இருக்கும். அப்ப என்னது பிகாஸ் இட் இஸ் பீன் டாட் இன் டிசிப்ளிக் சக்சஷன் தான். ஈவன் இஸ்கானோட இதுவும் அப்படிதான். நம்ம ஆச்சாரியார் யாரு பிரபுபாத சொல்றோம், அவருக்கு ஒரு ஆச்சாரியர் இருந்திருக்காரு, அவர் சொல்றபடிதான் அவர் எழுதியிருக்காரு. அவரோட விளக்குறையெல்லாம் அவர் ஆச்சாரியன்னா அவர் அந்த நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்தோம். அவர் இந்த எழுதினதெல்லாம் யாருடைய 4 பேரோட பேர் போட்டிருந்தாங்க. அவளோட விளக்குறை, அவளோட எல்லா அர்த்தம் மீனிங்ஸ் எல்லாம் இருந்தா அதுல இருந்து எடுத்துதான் நான் வந்து இது எழுதியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. This reveals the truth about Krishna's form, his birth and his activities. அப்ப இந்த இதுல நமக்கு என்ன புரியுறது, இந்த பகவத்கீதால இருந்து அவருடைய ஃபார்ம், அவருடைய உருவத்தை பத்தி தெரியறது, அவருடைய பிறப்பை பற்றி தெரியாது. பிறப்புனா அவர் பிறந்திருக்காரா? இல்லை, ஒரு உருவத்தை கொண்டு அவர் ஒரு வரார். எதுக்கு வரார், ஏன் வரார், இதெல்லாம் இந்த சாப்டர்ல வரும். அப்ப அது ஒரு காரணத்துக்கு வேண்டி அவர் வந்து தோன்றுகிறார். இட் இஸ் இன்ஸ்டெட் ஆஃப் சேயிங் பர்த் யூ கேன் சே அப்பியரன்ஸ். அதனால இப்ப நம்ம இஸ்கான்ல பாக்குறோம் இல்லையா, அப்பியரன்ஸ் டே, டிஸ்அப்பியரன்ஸ் டே தான் சொல்றோம். இறந்தார் பிறந்தார்லாம் சொல்றது கிடையாது. இப்ப வருடத்திற்கு திரும்பி எப்போ கோகுலாஷ்டமி இருந்தாலும் இது வரும். கிருஷ்ணா கிருஷ்ணாஸ் டேட் ஆஃப் பர்த், கிருஷ்ணா டைடு. நம்மளே நமக்கே பிறப்பு இறப்பு கிடையாது, அப்புறம் கிருஷ்ணாக்கு எங்க பிறப்பு இறப்பு, அவருக்கு கிடையவே கிடையாது. ஆனா அதெல்லாம் நம்ம வந்து ஆஹா சோ நைஸ்னா எவ்வளவு நிறைய எழுதியிருக்காங்க, பட் ஃபார்வர்ட் பண்றது முட்டாள்தனம். அதெல்லாம் எனக்கே வந்தது, எனக்கே 4-5 நம்ம என்ன கூட படிச்ச அந்த டாக்டர் ராவ் சொல்லுவேன், அவர் அனுப்பியிருந்தார். கிருஷ்ணா என்னைக்கு ஒரு இதா இருந்தார், என்னது பிறந்தார் அவர் இறக்கறதுக்கு அப்படின்னு பதில் வரலையானா. அதெல்லாம் இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி முட்டாள்தனமா எழுதுவா. அதெல்லாம் நம்ம ஃபார்வர்ட் பண்ண எடுத்து டிலீட் பண்ணிடலாம். டிலீட் பண்றது இஸ் ஜஸ்ட் ஈஸியர் தேன் ஃபார்வர்டிங். டக்குன்னு டிலீட் பண்ணிடணும். வி ஷுட் நாட் ரீட் ஆல்சோ. அது வந்து எவ்ரி இயர் வரும், கோகுலாஷ்டமி போது இது வரும். யாரோ கண்டுபிடிச்சா எல்லாம் எழுதுவாங்க. சோ வந்து அது வந்து கிருஷ்ணோட ஃபார்ம் என்னது, இது எப்படி தெரியும் நமக்கு, இந்த மாதிரி பரம்பரை இந்த சிஸ்டம்ல படிச்சாதான் புரியும். அவரோட பர்த்னா என்னது, அவர் தோன்றுகிறார். ஏன் தோன்றுகிறார், எதுக்கு தோன்று, அவர் தான் மீன் அவதாரமா வரார், கூர்மா அவதாரமா வரார், இப்போ கிருஷ்ண அவதாரமா வந்திருக்காரு, ஒரு குழந்தை ரூபத்துல வந்திருக்கார், பலராம ரூபத்துல, அப்புறம் ராம ரூபத்தை, இப்ப ரூபத்தை எடுத்துன்னு வர்றார், அவ்வளவுதான். இஸ் டேக்கிங் அன் அப்பியரன்ஸ் அண்ட் என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் படிப்போம். அப்புறம் knowing these truths, one who takes shelter of Krishna becomes purified and attains Krishna. இதெல்லாம் படிச்சா என்ன ஆகும், யாரெல்லாம் இதை படிக்கிறாங்களோ, ரெகுலரா இந்த கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றாங்களோ, இல்லாட்டி புரியாது. மெயின் திங் எந்த கிளாஸ் சொல்றேன், நாட் தட் ஐ எம் கெட்டிங் சம் பெனிஃபிட். 10 பேர் வந்தாங்கன்னா உனக்கு 10,000 தரேன், 2 பேர் வந்தா 2,000 தான், அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. இங்க வந்து நோ பேமெண்ட். படிக்கிறவா நீங்க உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, சொல்லிக் கொடுக்க எங்களுக்கும் ஒண்ணு கிடையாது. நாங்க ஜஸ்ட் சேவா தான் பண்றோம். அது அட்மின் இருந்ததுனாக்கா அட்மினும் சேவா தான். எல்லாரும் சேவா மனப்பான்மை எழுதும். இட் இஸ் நவ் பேமெண்ட் கிடையவே கிடையாது அதெல்லாம். அதனால வந்து என்னது சோ இந்த நோயிங் இதெல்லாம் படிச்சோம்னா என்ன கிடைக்கும், பகவானை பத்தி நல்லா புரிஞ்சுட்டு அவருடைய ஷெல்டர் அவரோட ஆசிரியம். இப்ப நம்ம அவரை எவ்வளவு கூப்பிட்டு பண்ணும்போது என்னது, அவரோட அந்த பிராக்கெட்ல வந்துருவோம். அவருக்கு தெரியும் என்னதான் கூப்பிடுறாங்க, அந்த பக்தை என்னதான் கூப்பிடுறா. அப்ப என்னது அவரோட ப்ரொடெக்ஷன் இருந்துட்டே இருக்கும். சோ வி டேக் ஷெல்டர் ஆஃப் கிருஷ்ணா and becomes purified and ultimately எங்க போவோம், கிருஷ்ணர் கிட்ட தான் போவோம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவை சிஷ்ய வாரிசு மூலம் பெற வேண்டும். இது கிருஷ்ணரின் வடிவம், அவரது பிறப்பு மற்றும் அவரது செயல்பாடுகள் பற்றிய உண்மையை வெளிப்படுத்துகிறது. இது சிஷ்ய பரம்பரையில படிக்கல, எவனோ சொன்னா அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல ரொம்ப அருமையா படிச்சு ஆஹா அப்படின்னு படிச்சு நம்மளும் ஃபார்வர்ட் பண்ணி, தெரியுமா எவ்வளவு நல்லா இது இருக்கு தெரியுமா, கிருஷ்ணர் பிறந்தார் அப்புறம் இறந்தார், இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இஸ்கான்ல இருக்கிறதுனால நம்ம அதுல இருந்து we should be beware. It is all false. இந்த உண்மைகளை அறிந்து, எப்ப உண்மை தெரியும், இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ணதான் புரியும். இந்த உண்மைகளை அறிந்து கிருஷ்ணரிடம் தஞ்சம் அடைபவர் தூய்மை அடைந்து கிருஷ்ணரை அடைகிறார். நம்ம கொடுத்துட்டே இருக்க ஒரு ஸ்லோகத்துல வரும், இது கவலைப்படாது, நான் இருக்கேன், உனக்கு சத்தியம் பண்ணி தரேன், ஐ வில் டேக் யூ அப்படி இப்படிங்கிறார் பகவான். ஆனா நமக்கு பகவான் நம்பிக்கை இல்லை, என்ன பண்ண முடியும். 4 types of வைஷ்ணவா. அது இப்ப நம்மளோட குரு சிஷ்ய பரம்பரை பத்தி பார்க்கலாம். இப்போ கிருஷ்ணர் தான் மெயின், இஸ் அ பிரின்சிபல். அப்புறம் என்னது, ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் எல்லாம் இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு கீழே வேலை பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க, ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட். அது கீழே ஒரு மெயின் டீச்சர்ஸ் சம்படி, எனக்கு பேர்லாம் தெரியாது, பிகாஸ் அந்த ஹைரார்கி என்ன தெரியாது. ஸோ லார்ட் கிருஷ்ணா இஸ் லைக் டாப் மோஸ்ட். அவருக்கு கீழே என்னது, நிறைய சம்பிரதாயம் நிறைய இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அவர் ஒரு இது சொல்லியிருக்காரு, பட் அவளுக்கு சௌரியம் போல ஒரு சம்பிரதாயத்தை வந்து இயக்கி ஆச்சாரியர்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்ப ஃபர்ஸ்ட் என்னது, லார்ட் பிரம்மா வந்து ஒரு
ஒரு கடைபிடித்தார். அப்ப என்ன எடுத்தது? பிரம்ம சம்பிரதாயா. அடுத்தது லக்ஷ்மி வந்து ஒரு இதை ஃபாலோ பண்ணிட்டு பண்ணாங்க, ஸ்ரீ சம்பிரதாயம். அப்புறம் வந்து ருத்ரன், சிவன் இஸ் அ கிரேட் பக்தா, கிரேட் டிவோட்டி ஆஃப் லார்ட் விஷ்ணு. அதனாலதான் அவரை வந்து துச்சமாலாம் நினைக்கவே கூடாது. ஏன்னா அவரை துச்சமா நினைச்சா யூஆர் இன்சல்டிங் அ டிவோட்டின்னு ஆயிடும். நம்ம நார்மல் டிவோட்டியை இன்சல்ட் பண்ணக்கூடாது, சிவனை எப்படி இன்சல்ட் பண்ண முடியாது. சோ ருத்ர சம்பிரதாயா, அவரும் வந்து கிருஷ்ணரோட அந்த பரம்பரையை எடுத்து அந்த எப்படி அந்த ஒரு பிலாசபி எல்லாம் கொண்டு வந்து சம்பிரதாயத்தை உருவாக்கினார். அது என்ன பேரு? ருத்ர சம்பிரதாயா. அப்புறம் என்னது? சனக் சம்பிரதாயம். இந்த 4 குமாரர்கள் உண்டு, சனக், சனாதன, சனந்தன், அவ்வாளோட சம்பிரதாயம். இது வந்து நார்த் சைட்ல இருக்கும். சிவாவோடும் சனக் சம்பிரதாயம் நார்த் சைட்ல பிரபலமா இருக்கும். இங்கேயும் இருக்கும். பட் நமக்கு மோர் ஆஃப் ஸ்ரீ சம்பிரதாயா, பிரம்ம சம்பிரதாயம் ஈஸ்ட் சைட்ல, பெங்கால். அது ஸ்ரீ சம்பிரதாயம் நம்ம இதுலயே இருக்கு, திருச்சி, இந்த மாதிரி ஆழ்வாரோட நம்ம படிக்கிறோம். இதெல்லாமே ஸ்ரீ சம்பிரதாயத்துல. அப்ப இது வந்து லார்ட் பிரம்மா, லக்ஷ்மிஜி, ஸ்ரீ லக்ஷ்மிஜி, லார்ட் சிவா அண்ட் 4 குமார்ஸ். இவர் என்ன பிலாசபியை இது ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா? துவைதா பிலாசபி. அப்படின்னா என்னது? துவைத்தானா 2, பகவான் ஒருத்தர், நம்ம ஒருத்தர். நம்ம 2 பேர் மர்ஜ் ஆக மாட்டோம். 2 பேர் மர்ஜ் ஆகிறது அது அத்வைதா பிலாசபி. அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, நம்ம பிறந்திருக்கோம், ஓகே, நமக்குள்ள கடவுள் இருக்கா, இது நம்மளும் தான் நம்புறோம். ஆனா நம்ம நல்ல முக்தி கிடைக்கிறதுனா என்னது? When we get merged with the Lord, that is முக்தினா. We will never, துவைதா பிலாசபில அது சொல்லவே மாட்டோம். என்ன சொல்லுவோம்? We will serve the Lord. அப்ப நம்ம முக்தி கிடைச்சா எங்க போவோம்? கோலோக விருந்தாவன். அங்க போயிட்டு பகவான் கூட ஐக்கியம்? நோ, பகவான் அங்க அப்பவும் இருப்பார். அங்கேயும் போயிட்டு you're going to serve the Lord. Always you will be serving the Lord. நம்ம எப்பவுமே பகவானுக்கு சேவை புரியறோம், இதுலதான் இருப்போம். எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்? ஒரு அம்மாவும் குழந்தையும் சொல்லலாம். அம்மாவோட வயத்துல குழந்தை இருக்கு, அம்மா சாப்பிடுறாங்க, அதெல்லாம் குழந்தைக்கு போறது எல்லாம் கரெக்ட் தான். அப்ப அம்மா தாயும் செய்யும் ஒன்னாதான் இருக்காங்க உள்ளேயே. ஆனா அதை பிரித்துட்டோம். அதே அந்த தொப்புள் கொடியில இருந்து அந்த குழந்தைய பிரிச்சு எல்லாம் அனுப்புற என்னது? குழந்தையோட யாரு? ஹரே கிருஷ்ணா. நான் தான் மாதாஜி, அன்மியூட் பண்ணாம இருந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்ப என்ன சொல்லிருந்தேன்? துவைதா பிலாசபி. இது என்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இந்த அம்மா தாய் செய் அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்து அது வெளியில வந்து தொப்புள் கொடியெல்லாம் அருந்து எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை தனி என்டிட்டி தான். இட் வில் நெவர் கெட், முதல்ல இருந்திருக்கு கூட தான். So we are all part and parcel of the Lord தான் சொல்றோம். But we have come separately, then we have to be serving the Lord. அதே போலதான் குழந்தை என்னது, அதோட உடம்பு அப்படி வளர்ந்துட்டே இருக்கும். அம்மா தனிதான், குழந்தை தனிதான். இந்த ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் நம்ம புரியுறா போல அந்த கான்செப்ட் வச்சுக்கலாம். சோ அதுதான் துவைதா பிலாசபி. அப்புறம் ஸ்ரீ சம்பிரதாயத்தை என்னது? விசிஷ்ட துவைதா. அது என்ன ரொம்ப டீப்பெல்லாம் எனக்கு தெரியாது. பட் ஓவரால் பார்த்தா என்னது, ஒரு நாமம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஒரு வேற என்ன, அவ உடல் என்னது உடுப்புல வேற இல்லையா, அந்த க்ளோத்ல வந்து கலர் டிஃபரன்ஸ் இருக்கலாம். மெயினா நாமந்திரி யூ வை எல்லாம் நம்ம பாக்குறோமே, அதெல்லாம் வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். பட் அதர்வைஸ் பார்த்தா எல்லாம் கிருஷ்ணகிட்ட வந்த அந்த சம்பிரதாயம் தான். அப்ப அது வந்து விசிஷ்ட துவைதா, விசிஷ்டாத்வைதா. அப்புறம் என்னது? லார்ட் சிவாவோட சுத்த அத்வைதா. இதெல்லாம் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது நான் வந்து எப்போ ஒரு நாளைக்கு நெட்ல சர்ச் பண்ணி எனக்கு கிடைச்சது, அதை எடுத்து போட்டேன். பாக்கி இது ஒரிஜினல் இதுதான். இதெல்லாம் நான் பண்ணது. இங்க இதை போட்டு எல்லோ கலர்ல போட்டதெல்லாம் நான் போட்டது. பாக்கி இது ஒரிஜினல். அது வந்து சுத்தத்வைதா. அப்புறம் என்னது? துவைதாத்வைதா. அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம். அது நம்ம நிம்பகாச்சாரி. இப்ப இந்த ஆச்சாரியார் எந்த ஆச்சாரியார் கொண்டு வந்தார்? அதை மாதவாச்சாரியர். மாதவாஸ் நம்ம சொல்றோம், நிறைய மாதவா கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. அவங்கள வந்து துவைத்தா. அவங்க பார்த்தா நமக்கு தெரியும், கருப்பு போட்டுதான் இருப்பாங்க. கருப்பு, they will have long இந்த மாதிரி இது கருப்பு போட்டு இருப்பாங்க. சோ வந்து துவைத்தா தான். பட் மாதவாச்சாரியாஸ். விசிஷ்டா துவைத்தா நம்ம வந்து லக்ஷ்மி பாலோட வந்து ராமானுஜாச்சாரியர். ஆமா, ராமானுஜாச்சாரியர். அப்புறம் வந்து சுத்தாத்வைத்தால விஷ்ணு சுவாமி, இவர் துவைத்தா துவைத்தால நிம்பகாச்சாரியர். சோ இந்த மாதிரி பரம்பரையா இந்த சம்பிரதாயத்தை வந்து கொண்டு வராங்க. இப்ப நம்ம என்ன நம்ம ஃபாலோ பண்றது எது மாதாஜி? இதுதான் இந்த இது பிரம்ம சம்பிரதாயம். அதுக்குதான் வரும். இப்ப அதுதான் வரும். இது வந்து பெங்கால், இந்த ஈஸ்ட் சைட்ல எல்லாம் அதான் ஃபாலோ பண்றாங்க. So we are going to talk about this only. இது என்ன கொடுத்திருக்கு? பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாய. கௌடியனா பெங்கால். பிரம்மால இருந்து வந்து அதுதான் நம்ம இப்ப இங்க ஃபாலோ பண்ணிருக்கோம் இஸ்கான்ல. அப்புறம் மாதவானா இந்த இது ஒரு ஆச்சாரியோட பேரு. பிரம்மாக்கு அப்புறம் மாதவா வந்து அந்த கௌடிய சம்பிரதாயம் நம்ம ஃபாலோ பண்றோம். இது நிறைய இந்த மாதிரி பேர் போட்டிருக்கோம், பின்னாடி பேர் போட்டிருக்கு. இந்த மாதிரி ஒருத்தர் ஆச்சாரிய எல்லாம் படிச்சு கடைசியில 32வது ஆச்சாரியர் இவர் ஸ்ரீல பிரபுபாத். அவருடைய குரு இது, அவருடைய குரு அப்படி அந்த மாதிரி இங்க வந்து பேர் போட்டிருக்கு. பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயத்தில் குரு சிஷ்ய பரம்பரா 1ல இருந்து 32 வரைக்கும் ஒரு பேர்லாம் இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்து கிருஷ்ணர், பிரம்மா,
பிரம்மா தன்னோட பிள்ளை நாரதர் சொன்னார், நாரதர் வியாசர் சொல்லி அவர் மாதவா சொன்னார். அப்புறம் நிறைய பெரிய பேர் வருது. அப்ப நம்ம மெயினா ஒரு ஆளோட பேர் வைக்கிறதுனால இது என்னது பிரம்மா மாதவ கௌடியா. கௌடியானா என்னது? பெங்காலோட அந்த சம்பிரதாயத்தை நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இப்ப இங்க என்னது 32வது பக்தி வேதாந்த சுவாமி பிரபு. இதுல இருந்து ஒரு 5 நம்ம முன்னாடி தோல்றது கொஞ்சம் நினைவு வச்சுதான் போகும். ஏன்னா நம்ம இனிஷியேஷன் கிளாஸ்ல இனிஷியேஷன் போதே அவ தான் கேட்கிறான், எல்லாம் சொல்லுங்க எல்லாம் சொல்ல மாட்டான். அப்ப இதுல இருந்து என்னது பக்தி நம்ம பிரபுபதா இருக்காரு, அவரோட குரு யாரு அப்படி கேட்பா. பக்தி சித்தாந்த சார் நம்ம அந்த பிரேயர்ல எல்லாம் சொல்றோம். அவருடைய குரு யாரு? கௌரகிஷோரதாசா பாபாஜி மகாராஜா. அவருடைய குரு பக்தி வினோத டாக்குரா. அவருடைய குரு ஜெகநாத தாசா பாபாஜி. இவ்வளவு தெரிஞ்சுனா போறோம். இன்னும் நிறைய இருக்காங்க. ஆக்சுவலி லார்ட் சைத்தன்யா இங்கதான் வர்றாரு. அவருக்கு ஒரு குரு இருந்திருக்காரு. So he is also not that I am பகவான், நான் பகவானோட அம்சமா வந்திருக்கேன், நான் சொல்றது வேத வாக்கு. நோ, அவருக்கு ஒரு குரு இருந்திருக்காரு, ஈஸ்வரபுரி. அவர்கிட்ட இருந்து படிச்சுதான் அவர் லார்ட் சைத்தன்யாவை இனிஷியேஷனா வாங்கிட்டு அந்த மாதிரி இருந்திருக்காரு. ஆனா உள்ளூர பிறவி குணத்துலயே அந்த ஒரு ஆன்மீகம் இருந்திருக்கு. அப்புறம் இந்த ரூபா இப்ப நம்ம படிச்சோமே, ஷட் கோஸ்வாமி ரூப சனாதன, ரூப கோஸ்வாமி சனாதன ஸ்வரூபா, அவளோட அந்த மாதிரி. அப்புறம் ரகுநாத தாச கோஸ்வாமி. இதெல்லாம் நமக்கு மெயினா என்ன, மாதவேந்திர புரி இவாளோட ஸ்டோரி நமக்கு இது நெட்ல கிடைக்கும். நம்ம இதுலயே வரும், ஸ்டோரி எல்லாம் வரும். வேற ஒன்றும் ஜாஸ்தி வராது. லட்சுமி பத்தியில வராது. மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி, அப்புறம் இவாளோட நிறைய இருக்கு. நரோத்தமதாஸ் இவாளெல்லாம் நிறைய பஜன்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. கிருஷ்ணதாஸ் இவாளெல்லாம். ஸோ பக்தி பக்தி வினோத டாக்குரா பஜன். ஒருத்தர் ஒரு இதுல புலவரா இருந்து மீன்ஸ் அதுல புலமை. They are expert in that and they have done that service. பஜன் எழுதுறதும் ஒரு ஆர்ட் தான் இல்லையா? அது ஒரு பக்தியோட எழுதியிருக்காங்க. யாரோ எழுதி எப்படியோ எண்டெல்லாம் இப்படி பண்ணி நானும் போயம் எழுதிட்டேன்னா அதெல்லாம் போயமே ஆகாது. பஜன்ல அது ஒரு இது இருக்கணும். அது பாடினா அவ்வளோ ஒரு பகவானோட அந்த இது இருக்கணும், பவர் இருக்கணும். அதுக்கு அந்த இது இருந்தாதான் அது பஜன்னே சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நம்மளோட பரம்பரை. இது சிக்னிபிகன்ஸ் ஆஃப் பரம்பரை. ஏன் இந்த பரம்பரையை நம்ம இவ்வளவு கொண்டாடுறோம்? வை தட் இட் இஸ் சோ வெரி இம்பார்ட்டன்ட். பரம்பரை என்பது முக்கியத்துவம். The Bhagavad Gita is coming directly from Supreme Personality of Godhead. பகவான் கிட்ட இருந்து வருது. It is transcendental knowledge and must not be altered in any way. கடவுள்கிட்ட இருந்து வந்ததை நம்ம இப்ப இந்த ஒரு விளையாட்டு விளையாடுறோம், அப்படி காதல சீக்ரெட் விளையாடுவோமே. ஒருத்தன் மெயின் ஒரு 10 பேர் இருந்தாலும் ஒருத்தன் சொல்லுவோம், இன்னொருத்தன் 2வது மூணாம் தவன்ட்ட சொல்லுவேன், 3வது 4வது கடைசி 10வது சொல்லும் போது அந்த ஃபுல்லா டிஸ்ட்ராக்ட் ஆயிருக்கும். அவன் என்ன முதல்ல உள்ளவன் சொன்னான்னே அது தெரியவே தெரியாது. அந்த மாதிரி ஆகி ஃபைனலி சொன்னா நம்ம விளையாட்டே விளையாடுறோமே அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி என்ன நிறைய பரம்பரை என்ன இருக்கும், பரம்பரால வரலைன்னா டிஸ்ட்ராக்ட் ஆயிடும். கிருஷ்ணர் என்னவோ சொன்னார், நம்ம என்னவோ படிச்சோம், எவனோட நாங்க கேட்டேன், அவன் ரொம்ப ஹி இஸ் குட் இன் சான்ஸ்கிரிட் சம்திங் எல்லாம் இருக்கும். அது என்ன டிஸ்டார்டடா இருக்கும். கிருஷ்ணர் சொன்னது எப்படி வரணும்னா ஆச்சாரிய அந்த பரம்பரையில வந்தாதான் நமக்கு அது ஆல்ட்ரேஷன் இல்லாம வரும். கரெக்டா அந்த ஆச்சாரியர்கள் கொண்டு வருவாங்க. It is transcendental knowledge and must not be altered in any way. The knowledge of Gita must be accepted without material interpretation or by mental speculation. அது அப்படி சொன்னாங்க, அது சரியா இருக்காது. இப்ப ஆச்சாரியர் தப்பு பண்ணிட்டாரோ, இல்ல அது தப்புதான் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன், அப்ப நான் ஒரு இன்டர்பிரிட்டேஷன் பண்றேன். நோ, யூ ஷுட் நாட் டூ. அது தப்பா நம்ம கண்ணுக்கு தோணும், அது அதுக்கு தப்பு கிடையாது. அவர் அப்படி எழுதினானா அதுதான் வேதவாக்க நம்ம எடுத்துதான். யூ ஷுட் நாட் ட்ரை டு ஆல்டர் அட் ஆல். மென்டல் ஸ்பெகுலேஷனாலையும் இன்டர்பிரிட்டேஷன் நம்ம பண்ணக்கூடாது. இட் மஸ்ட் பி அண்டர்ஸ்டுட் பை த மர்சி ஆஃப் த லார்ட். புரிஞ்சுக்கொள்ளணும். நமக்கு அது பக்குவம் இல்லை, அப்ப நம்ம சேஞ்ச் பண்ணி புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு நம்ம பக்குவப்பட்டு எப்படி இருக்கோ அதை புரிஞ்சுக்கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். சில விஷயங்கள்லாம் நமக்கு பிரபுபாத எழுதினதே புரியாது. அவர் நல்லாதான் எழுதுறாரு, ஆனா சிலதெல்லாம் ரொம்ப பிலாசபியா இருக்கும்போது புரியாது. 8th சாப்டர்ல வருது, நான் உங்களுக்கு சொல்றேன். அப்புறம் therefore Bhagavad Gita must be accepted from someone who has achieved the Lord's mercy. இது கடவுளோட கிருபையினாலதான் அவங்களுக்கு இந்த ஒரு இது ஞானம் கிடைக்கும். அது அவர் மூலமா தான் நம்ம படிக்கணும். That is having learned it properly from someone having the proper qualification, who learned it properly, etc. That is பரம்பரை. இந்த மாதிரி ஒரு பரம்பரைனா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி யாரு நல்லா படித்தாங்களோ, அவருடைய ஆச்சாரியர் யாரு, அவர்கிட்ட இருந்து இவர் கரெக்டா படிச்சு இவர் அந்த குவாலிஃபை ஆகி நல்ல ஒரு திறன் இவர் இன்னொருத்தருக்கு சொல்லி அவரோட சீடர் படிச்சார், அந்த சீடர்கிட்ட நம்ம படிக்கணும். அந்த மாதிரி ஒரு அதுக்குதான் செவிலி தொடரா பரம்பரையா படிக்கணும்னு அர்த்தம். பகவத்கீதை முழுமுதல் கடவுளிடமிருந்து நேரடியாக வருகிறது. அது ஆழ்நிலை அறிவு மற்றும் எந்த வகையிலும் மாற்றப்படக்கூடாது. கீதையின் அறிவை பொருள் விளக்கம் அல்லது மன ஊகங்கள் மூலம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி மன ஊகமா அப்படி என்னத்தையோ
டிஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதை இறைவனின் கருணையால் புரிந்து கொள்ள வேண்டும். பகவானோட கருணை இருந்தாதான் இதெல்லாம் புரியும். மெயினா அதுவும் வெரி இது இல்லாட்டி நம்ம உட்காரே மாட்டோம். we will not feel comfortable. இதெல்லாம் என்ன போர் அடிக்கிறோமோ. நான் சின்ன சின்ன குழந்தை 3rd standard 4th standard குழந்தை உங்களுக்கு வந்து உட்கார்றான், எனக்கு அதிசயமா இருக்கும். நம்மளாம் அந்த ஏஜ்ல உட்கார்ந்தோம் இல்ல இல்லையா? அப்ப அவளுக்கு என்ன இருக்கு, அவ்வளவு ஒரு பவர் இல்லையா? அப்ப அவளுக்கு ஏதோ பகவானோட அனுகிரகம் இருக்கு. பகவானோட அந்த அனுகிரகம் இருந்தாதான் இந்த ஒரு இது இன்ட்ரெஸ்ட் வந்து உட்கார்ந்து கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த தோன்றதே. இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் காட்ஸ் கிரேஸ். நமக்கு அந்த கிரெடிட்டே கிடையாது. சோ அதை இறைவனின் கருணையால் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பகவானின் கருணையை அடைந்த ஒருவரிடமிருந்து பகவத்கீதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது சரியான தகுதி உடையவரிடமிருந்து சரியாக கற்றுக்கொண்டவரிடமிருந்து கற்றுக்கொண்டவர். இதுவே பரம்பரை. இந்த மாதிரி அவர்கிட்ட படிக்கிறது தான் வந்து பரம்பரை. இப்ப நல்ல ஸ்ரீல பிரபுபாத why we are accepting him as ஆச்சாரியா, because he has an ஆச்சாரியா. அவருடைய ஆச்சாரியருக்கு இவர் தோன்று புரிஞ்சு அவர்கிட்ட இருந்து இவர் படிச்சார். அந்த ஆச்சாரியர் என்ன தானே தோன்றி நான் தான் இது குருன்னு சொல்லலை. அவரும் ஒரு சீடரா இருந்து யாரோ ஒரு குரு கீழ இருந்து படிச்சிருக்காரு. சோ இந்த மாதிரி 32வது ஆச்சாரியர் தான் நம்ம வந்து ஸ்ரீல பிரபுபாத். அந்த மாதிரி பரம்பரை சிஸ்டமா படிச்சோம்னாக்கா கரெக்டா இருக்கும். இங்கதான் எல்லாம் அபகஸ் ஸ்காலர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ, மேத்ஸ் டீச்சரோ, மேத்ஸ்ல கணக்கு புலியா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஹார்டு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து 4 யுகம், சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அதுல வந்து பகவானோட இயர்ஸ் இப்படி போட்டிருக்கு. ஓகே, இது நம்ம ஹியூமன் இயர்ஸ்ல நமக்கு இப்ப ஒரு வருஷம்னா 365 நாள் சொல்றோமே. ஒரு நாள்னாக்கா 24 மணி நேரம். இதெல்லாம் நம்ம கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கணக்கின்படி கலியுகத்துல எவ்வளவு வருஷம் இருக்கு? 4,32,000 வருடங்கள் உள்ளது. இதுவரைக்கும் எவ்வளவு முடிச்சிருக்கோம்னா 5,120 121 தான் முடிச்சிருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு. கலியுகம் முடிஞ்சு இப்ப அழிஞ்சிரும், இப்ப வந்து பிரளயம் வந்துரும் எல்லாம் சொல்றோமே, இன்னும் இல்ல. அப்ப இவ்வளவு அக்கிரமம் நடக்கிறதுன்னா இன்னும் நிறைய அக்கிரமம் நடக்கும். ஒருத்தன் இன்னொருத்தனோட சதைய பிச்சு சாப்பிடுற. ஏன்னா பாகவதத்துல இதெல்லாம் தான் கொடுத்துருக்கு. லாஸ்ட் கேண்டோல படிச்சா பயமா இருக்கும். இதே ஓடியே போயிடலாம் நம்ம. எப்பட போய் இதுல முக்தி பெறுவோம். ஏன்னா திரும்பி அடுத்த பிறவி எடுத்தா திரும்பி இதே இதுதானே விருப்பம். நம்ம திரும்பி வேண்டாத இதெல்லாம் தான் பார்ப்போம். இப்பவே என்ன கொரோனா என்ன அது என்ன இதெல்லாம் பாக்குறோம். நிறைய வெட்டு குத்து எல்லாம் நியூஸ பார்த்தா டென்ஷன் தான் வருது. அந்த மாதிரி. சோ 4,32,000 வந்து கலியுகம். துவாபர யுகம் எவ்வளவு காலம் இருந்தது? அதை விட டபுள் இன்டூ 2 8,64 8,64,000 வருடங்கள். நம்ம ஹியூமன் கால்குலேஷன்ல. ஓகே, தேவ கணக்கின்படி 1,200 2,400 3,600 அப்படி போகும். ஓகே, 1,200 into 2 into 3 into 4 அப்படி. அதே போல இங்கேயும் அப்படிதான். 4,000 நம்மளோட வந்து 4,32,000. அதோட டபுள் பண்ணா 8,64. அதையும் 3 times 4,32 3 times பண்ணா 12,96,000 திரேதா யுகம். அப்பெல்லாம் நல்லது நடந்துட்டு இருந்தது, நல்லவாளா இருந்திருக்கா. அதனால அது யுகமும் நல்ல நீடித்து உயிரை ஒருத்தர் அதான் கிருஷ்ணனோட எல்லாம் போட்டிருக்கேன். 125 years நார்மல் லிவிங்கே 125 150 அப்படிலாம் இருந்திருக்காங்க. அதே அப்புறம் என்ன சத்திய யுகம் வந்து ஹவு லாங் இட் வாஸ் இன் ஹியூமன் இயர்ஸ் பார்த்தா 17,28,000 17,28,000 இது. சோ பகவான் வந்து அவதாரம் எடுத்திருக்காரு. இந்த சத்தியுகத்தை 4 டைம் அவதாரம் எடுத்தார். திரேதா யுகத்துல 3 டைம், துவாபர யுகத்துல 2, கலியுகத்துல 1 அப்படி. அது ஒண்ணு இந்த இது சார்ட்ல போட்டு படிச்சேன். இப்ப பிரம்மாவோட ஆயுட்காலம் பார்க்கலாம். 1 செகண்ட் ஆஃப் பிரம்மா. அப்ப நம்ம ஹியூமன் இயர்ஸ் கணக்கு பிரகாரம் 1,00,000 வருடங்களானா பகவானுக்கு பிரம்மாக்கு 1 செகண்ட். அவ்வளவுதான். நமக்கு இங்க 1 lakh years ஆனோம். அது போல அவரோட 1 minute ஈஸி இல்லையா? 60 இன்டூ பண்ணும். இன்டூ 60 பண்ணா என்னது? 60 லட்சம். 1 ஹவர்னா இன்னும் ஒரு 60 திரும்பி மல்டிப்ளை பண்ணோம். இப்போ 3,600 லட்சம். அப்புறம்லாம் எனக்கு தெரியாது. அப்போ 1 டேனா எவ்வளவு ஆகும்? 12 hours. 1 day time. 1 டேனா நாட் ஃபுல் டே. டே டைம் ஆஃப் பிரம்மா எவ்வளவு? 43 இது மில்லியன்ல படிக்கலாம். 43,20,000 ஹியூமன் இயர்ஸ். 1 night அதே போல நேச்சுரல் 12 hours 12 hours. நமக்கு இங்க இருக்கிறப்பல 12 hours டே டைம், 12 hours நைட் டைம், 24 hours இருக்கிறப்பல அவரோட அந்த மாதிரி டைம் 4320 4320. அப்போ மொத்தம் நம்மளோட எவ்வளவு ஹியூமன் இயர்ஸ் இருந்தா அவரோட ஒரு நாள், அவரோட 24 மணி நேரம்னா நமக்கு 86 millions 40,000 இயர்ஸ் இங்க ஆனாதான் பிரம்மாவுக்கு ஒரு நாள். ஏன் அதை பத்தி படிக்கிறோம்னா பிரம்மா வந்து அவரும் ஒரு உயிர் வாழிதான், அவரும் இறந்து போவார். அவரோட உயிர் எவ்வளவு நாள் இருக்கும்? 100 years he is going to be alive. After 100 years மகா பிரளயம் வந்து எல்லாம் அழியும்னா என்ன அர்த்தம்? பகவான் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வருவோம். எல்லாம் வந்து பார்த்திருக்கோம் நம்ம. இப்ப வந்து மேனிஃபெஸ்டடா இருக்கு, எல்லாம் உள்ள போய் அன்மேனிஃபெஸ்டட் ஆயிடும்.
அப்புறம் பல காலம் அந்த மாதிரி இருக்கும். திரும்பி அது வந்து வெளிப்படும் போது எல்லாம் வந்து வெளிப்பட்டு ஒரு வியக்த நிலையில வரும். சோ பிரம்மாவோட ஒரு நாளே நமக்கு இவ்வளவு ஹியூமன் இயர்ஸ். அப்போ ஒரு மாசம்னா எவ்வளவு? 30 நாள். அப்ப இவ்வளவு. இதெல்லாம் எனக்கு தெரியாது, எவ்வளவுன்னே தெரியல. 2592 எவ்வளவு? 592 இல்ல, சாரி, 259 மில்லியன் இயர்ஸ். 259 200 சம்திங் தெரியல. therefore 1 year என்னது? again into 12 months. அப்ப இவ்வளவு. therefore கணக்கு. therefore life of Brahma அவர் 100 வருஷம் தான் வாழ்வார். அப்ப நம்ம ஹியூமன் இயர்ஸ்ல எவ்வளவு காலம்? இவ்வளவு காலம். 311,040,000,000 அதுக்கு என்ன பேரு சொல்லுவா தெரியாது. ஓகே, இவ்வளவு. அதனால நம்மளாம் கவலையே படணும். இன்னைக்கு நான் அழிஞ்சிரும், நாளைக்கு பிரளயம் வரும், ஐயோ கோர கலியுகம் ஆயிடுத்தாலும் இன்னும் நிறைய கோரம் வரப்போறது. அதெல்லாம் பார்க்கணும்னா திரும்பி திரும்பி பேர்வை எடுக்கலாம். இது ஒரு சார்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இது பார்க்கலாம். இப்ப வந்து நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? சத்திய யுகம் இவ்வளவு டியூரேஷன் பார்த்தாலும் இவ்வளவு பெருசு. திரேதாயுகம் அதுல இருந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. துவாபர யுகம் அதை விட கம்மியா இருக்கு. கலியுகம் இவ்வளவுதான். இதுலயே நம்ம வந்து 5000 தான் இங்கதான் இருக்கும். இங்க ஒரு காட்டிருக்கலையே அந்த ஒரு டாட்டர். கலியுகம் ஸ்டார்டிங்ல தான் இருக்கும். நம்ம இன்னும் 5121 இயர்ஸ் தான் இருக்கு. இன்னும் நிறைய பார்க்கணும். சோ ஒரு திவ்ய யுகம், தட் இஸ் என்ன அர்த்தம்? ஒரு திவ்ய யுகத்துக்கு என்ன பேருன்னா, இந்த 4 யுகம் சேர்ந்தா திவ்ய யுகம். சத்தியயுகம் பிளஸ் திரேதா யுகம் பிளஸ் துவாபர யுகம் பிளஸ் கலியுகம், இதெல்லாம் சேர்ந்தா ஒரு திவ்ய யுகம். ஒரு திவ்ய யுகத்துக்கு எவ்வளவு நம்ம கால்குலேஷன் படி எவ்வளவு? 432 மில்லியன் இயர்ஸ். அப்ப இது கரெக்டா போடுறீங்க. ஒரு நிமிஷம். 432 மில்லியன் இயர்ஸ். 430 இல்லையே, இது என்ன தப்பு பண்ணிருக்கேன்? ஒரு 2 0 கம்மி பண்ணிட்டேன். என்ன பண்ணிருக்கேன்? ஓகே, வாட் எவர். ஹியூமன் இயர்ஸ் இது தப்பு. 432 மில்லியன் இயர்ஸ். ஓகே, அப்புறம் ஒரு இப்ப இது வந்து திவ்ய யுகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? 4 யுகத்தோட கால்குலேஷன். இது எவ்வளவு? பிரம்மாவோட லைஃப்ல பார்த்தா இவ்வளவுதான். இது போல 71 திவ்ய யுகம் வரும் அவருடைய ஒரு நாள்ல, ஒரு டே டைம்ல. 71 திவ்ய யுகம். இது ஒரு இவ்வளவு யுகம் ஆச்சா? எவ்வளவு இயர்ஸ் ஆச்சு? பிளஸ் அப்படி பண்ணிட்டே போனா 71 திவ்ய யுகம். அப்படி பண்ணா அவருடைய ஒரு நாளோட என்னது டே டைமோட கணக்கு. ஆமா, அப்புறம் இல்ல ஒரு டே டைம் கூட இல்ல, சாரி ஒரு இதை படிக்கிறேன் நான். சோ ஒரு இதையும் படிக்கலாம். ஒரு திவ்ய யுகம்னா 4 சதுர்யுகம். நம்ம இந்த ஹியூமன் இயர்ஸ் எல்லாம் விட்டுடலாம். ஓகே, அப்ப அது போல 71 சதுர்யுகமானம். அதுக்கு என்ன பேரு? ஒரு மன்வந்தரம். ஒரு மன்வந்தரம் எல்லாம் கேட்டிருக்கோம், இதெல்லாம் இல்லையா? தமிழ்ல கேட்டிருக்கோம். ஒரு மன்வந்தரம். ஒரு மன்வந்தரத்துலயும் ஒரு இல்ல 14 மனுஸ் உண்டே. அதான் இருக்கீங்க 14 மன்வந்தரம். இந்த மாதிரி ஒரு மன்வந்தரால இவ்வளவு சதுர்யுகம். அப்ப 14 மன்வந்தரால இவ்வளவு ஹியூமன் இயர்ஸ். அது படிக்க வேண்டாம். அப்புறம் என்னது? 14 மன்வந்தரா. சரி, இப்ப நம்ம டே டைம் நம்ம இதுலயே பார்க்கலாம். நம்ம ஹியூமன் இதுல பார்க்கலாம். காலை நேரம், ராத்திரி படிக்கிறோம். பட் வாட் அபவுட் த ஜங்ஷர்? காலையிலேருந்து பகல்ல, இருட்டுல இருந்து பகல் வரும்போது அந்த ஜங்ஷர் பீரியட் உண்டு. அதுவும் அந்த கால்குலேஷன் உண்டு. ஏன்னா அதெல்லாம் லாங் பீரியட். அதெல்லாம் அதே போல ராத்திரி, இது பகல் முடிஞ்சு ராத்திரி வரப்போகுது, சந்தி நேரம், சந்தியா காலம் சொல்றோம் இல்லையா? அந்த ஜங்ஷரையும் நம்ம பார்க்கணும். சோ அது எவ்வளவு? 15 மன்வந்தரா ஜங்ஷன்ஸ். அது இவ்வளவு இயர்ஸ். அப்போ ஒரு கல்பா, ஒரு பிரம்மாவோட ஒரு டே டைம்லன்னா 14 மன்வந்தரா வருது. அதுல 15 ஜங்ஷன் இன்பிட்வீன் சந்தியா காலம். அதெல்லாம் வந்து இவ்வளவு ஹியூமன் இயர்ஸ். ஒரு கல்பனா என்னது? அதான் ஒரு கல்பனா, ஒரு டே டைம், ஒரு நைட் டைம். அதுக்கு கல்பா சொல்லுவா. ஒரு கல்பா அதே போலதான் கால்குலேஷன். நம்ம எப்படி 12 ஹவர்ஸ் மார்னிங், டே டைம், 12 ஹவர்ஸ் நைட் சொல்ல போற, பிரம்மாக்கும் 12 ஹவர்ஸ் ஒரு கல்பா, டே டைம் கல்பா, நைட் டைம் கல்பா. அது ரெண்டும் வந்து சேமா இருக்கும். அதுல எல்லாம் டோட்டல் பண்ணா therefore 1 day of Brahma is 24 மன்வந்தராஸ், சாரி 28 மன்வந்தராஸ். அது நடுவுல எவ்வளவு? சந்தியா காலம், 30 ஜங்ஷன்ஸ், இவ்வளவு ஹியூமன் இயர்ஸ். அப்ப இப்போ பிரசன்ட் இருக்கு பிரம்மாக்கு என்ன வயதாகிறது அப்படின்னா, இது மன்வந்தரா 7th மனு இருக்கார். வைவஸ்வதா. இப்ப நம்ம அந்த பூஜை இதெல்லாம் பண்றாங்க இல்லையா? ஐயர்லாம் வந்து பூஜை பண்ணும்போது அவ இந்த இதுல நம்ம உன்னிப்பா கேட்கலாம். அவர் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம என்ன பிரசன்ட் இதுல இருக்கோம், எந்த கடைசியில என்ன முடிப்பானா, திதி, இன்னைக்கு என்ன திதி, இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இதெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் நாங்க பண்றோம் அப்படிமாங்க. நேரம், அந்த நேரம் இதெல்லாம் சொல்லுவா. பட் they will start from that ஜம்பு தீபே. இதெல்லாம் இருக்கும், அவ சொல்றதுல இருக்கும். நம்ம எந்த ஏரியால இருக்கோம் அது வரத்துக்கு ஜம்பு தீபத்துல இருந்து ஆரம்பிப்பா. அது இன்னும் நிறைய இருக்கும். அதெல்லாம் எனக்கு அவ்வளவா தெரியாது. சோ இதுல என்ன கொடுத்துருக்குன்னா 7th மனு
அதுலதான் இருக்கும். நம்ம மொத்தம் 14 மனு இல்லையா, 14 மன்வந்தரால 7th இருக்கும் வைவஸ்வதா. அதுல என்னது சதுர்யுகம் 71 சதுர்யுகத்துல நம்ம 28வது சதுர்யுகத்துல தான் இருக்கும். இன்னும் போகும் 71 முடிஞ்சா அப்புறம் 8வது மனு வருவார். அப்புறம் அது ஒரு 71, அப்படி நிறைய இருக்கும். அப்புறம் அந்த 28 சதுர்யுகால என்னெல்லாம் முடிஞ்சாச்சு. ஒரு சத்தியயுகா முடிஞ்சாச்சு, ஒரு திரேதா யுகம் முடிஞ்சாச்சு, ஒரு துவாபர் யுகம் முடிஞ்சாச்சு. இப்ப நம்ம வந்து கலியுகால இருக்கும். அதுல வந்து 5121 5121 வருஷம் தான் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இப்போ கலியுகம் ஃபுல்லா எவ்வளவு முடியணும், அவ்வளவு இயர்ஸ் தான், 432 இயர்ஸ் முடிஞ்சு. அப்போ என்னது ஒரு 29th சதுர்யுகா, 30th சதுர்யுகா. அப்ப நிறைய இருக்கு. இன்னும் பிரம்மாலாம் இன்னும் அவருக்கு என்ன வயசுன்னா இப்பதான் 50 முடிஞ்சு 51 நடக்கிறது. ஓகே, பிரம்மா ஹஸ் பாஸ் 50 இயர்ஸ். அவர் 50 வயது முடிந்து விட்டது அவருக்கு. இதெல்லாம் கால்குலேஷன் இருக்கு. இதெல்லாம் நான் போட்டேன் ஒரு நாளைக்கு உட்காந்து எல்லாம். ஐ ஷுட் பி கன்வின்ஸ் நோ வாட் ஐம் ரைட்டிங். அப்ப இருந்து நினைவு இப்ப எனக்கு ஐ கான்ட் எக்ஸ்பிளைன். சோ இவ்வளவு வருஷம் ஆயிடுது. நம்மளோட கணக்குப்படி இவ்வளவு ட்ரில்லியன் இயர்ஸ், 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ். அப்பதான் பிரம்மாக்கு 50 வயசா இருக்கு. சோ இன்னொரு டபுள், இவ்வளவு டபுள் போனாதான் அவர் 100 வயது ஆகும். எல்லாமே அழிந்து போகும். 6 மன்வந்தராஸ் ஆகிவிட்டது. இப்ப 7வது மன்வந்தரால இருக்கும். ஓகே, அப்புறம் 27 சைக்கிள் ஆஃப் 4 யுகாஸ். இந்த 4 சத்துர்யுகா வந்துட்டே இருக்குமே, அது வந்து 27 சைக்கிள் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன இருக்கு, 28வது சைக்கிள் இருக்கும். இப்போ அதுலயும் என்னெல்லாம் ஆயிடுத்து, சத்தியயுகா ஆயிடுத்து, திரேதா யுகம் ஆயிடுத்து, துவாபர யுகம் ஆயிடுத்து, இதெல்லாம் ஆயிடுத்து. ஸோ டைம் எலாப்ஸ் இன் கலியுகம். கலியுகத்தையும் கொஞ்சம் ஆயிடுத்து. என்னெல்லாம் 5121 இயர்ஸும் ஆயிடுத்து. அப்போ லைஃப் ஆஃப் பிரம்மா என்னது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி இன்னைக்கு நான் உட்காந்து கால்குலேட் பண்ணேன். இவ்வளவு இயர்ஸ் ஆயிடுச்சு, ட்ரில்லியன் இயர்ஸ் மேல போட்டோம் இல்லையா. therefore a equal to b, b equal to c, c equal to d எல்லாம் போட்டுட்டு therefore a equal to f, அந்த மாதிரி இது வந்துருக்கு. ஆனா திஸ் இஸ் ட்ரூ. நம்ம இதுல ட்ரூனா என்னதுன்னா, இதுல நெட்ல பார்த்தாலும் சரி, நான் கொஞ்சம் நெட்ல சர்ச் பண்ணி தான் பண்ணேன். அப்ப இதேதான். சோ கீதா நம்ம என்னது இப்ப பிரம்மாலே ஆரம்பிச்சோம்னா நம்ம கீதாக்கு வரணுமே. பகவத்கீதா அப்ப எப்போ சொல்லப்பட்டது? சோ கீதா வாஸ் ஸ்போக்கன் டு சன் காட். பிரம்மாலாம் அப்புறம் தான் வந்தார். சன் காடுக்கு சொல்லியாச்சு. 27 சைக்கிள். ஓகே, இது நம்ம இப்ப பார்த்தோம் சத்தியயுகா, இதெல்லாம் பார்த்தோம். டைம் எலாப்ஸ் கலியுகா இது. சோ டோட்டலா லைஃப் ஆஃப் மனு ஃபர்ஸ்ட் சன் காடுக்கு சொல்லி, சன் காட் வந்து யாருக்கு சொன்னார், மனுக்கு சொன்னார். விவஸ்வான் சன் காட்னா என்னது, யாரு அந்த சன் காடோட பேரு விவஸ்வான். அவர் வந்து மனுக்கு சொன்னார். சோ மனு எப்போ இருந்தார் முன்னாடி, 120.5331 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் பிறந்தார். கேன் யூ எவர் இமேஜின்? நம்ம பகவத்கீதா இஸ் so very old. ஒரு பைபிளா இருக்கட்டும், ஒரு இதா இருக்கட்டும், அவரெல்லாம் ஸ்கிரிப்சர் பைபிள்ல 2000 இயர்ஸ் முன்னாடி அவர் வந்தார். இயேசு வந்தார். அவரு என்னது, இஸ் a messenger of God. He didn't say I am God. சொல்லவே இல்லை. நான் மெசஞ்சர் தான், நான் வந்து அவருடைய பகவான் அனுப்பின ஒரு சேவகன் மாதிரி, மெசஞ்சர் தான் அப்படிதான் சொன்னார். 2000 முன்னாடி தான் வந்திருக்காரு. வேற புத்த மதமா இருக்கணும், வேற எந்த மதமா இருக்கணும். இந்து மதம் எவ்வளவு பழசு, 120.5331 மில்லியன் இயர்ஸ். ஆனா எவ்வளவு பேருக்கு அதை பத்தி தெரியும்? ஒண்ணும் தெரியாது. அதனாலதான் வந்து ஈஸியா அழிக்க பாக்குறாங்க. So we should be strong. இல்ல நம்மதே இவ்வளவு ஏன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா, இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. we have to be aware, we have to be together. இந்துஸ் எல்லாம் இதா இருந்து நம்ம we should protect our religion. ஏன்னா நாளைக்கு நம்ம குழந்தைலாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம இதெல்லாம் படிக்கணும். So accepting that before the birth of Manu, the Gita was spoken. மனு பிறக்கிறதுக்கு முன்னாடியே கீதா சொல்லி கொடுத்தாச்சு. யாருக்கு? Sun God Vivaswan சொல்லியாச்சு. Gita was spoken by the Lord to his disciples, Sun God Vivaswan. கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணா இவ்வளவு வயசாயிருக்கணும். நம்ம இன்னும் 125 இயர்ஸ்ல இறந்து போயிட்டான்னு ஒரு வாட்ஸ்அப்ல சொல்லிட்டு இருக்கோம். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமா இருக்கும். ஏன்னா அவெல்லாம் இதெல்லாம் படிக்கவே இல்லை. They have not learned Bhagavad Gita at all. இது வந்து இஸ்கான்ல சொல்லி தரது இல்ல, டோன்ட் மிஸ்டேக். இது இதுலயே இருக்கு. நம்ம பகவத்கீதாலேயே இதெல்லாம் கொடுத்துருக்கு. சோ நம்ம முட்டாள்தனமா அதெல்லாம் பகவத்கீதாவும் படிக்கல. ஆனா யாரோ எவனோ எழுதினான்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணிருக்கோம். சோ வந்து அப்ப எவ்வளவு முன்னாடி அது வந்து அப்போ என்னது, அவர் பிறந்தார்லாம் இல்ல, அவர் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்தாங்க சூரிய கடவுளுக்கு. சூரியன் எவ்வளவு பழசு அதை பார்க்கலாம். சோ கீதா வாஸ் ஸ்போக்கன் ஆக்சுவலி ஒரு ரஃப்லி ஒரு எஸ்டிமேட் பார்த்தா 120 மில்லியன் இயர்ஸ் ago to விவஸ்வான். நம்ம அர்ஜுனனுக்கு ஒரு 5000 இயர்ஸ் முன்னாடி சொல்லணும். ஆனா 120 மில்லியன் இயர்ஸ் முன்னாடி விவஸ்வான் சூரிய கடவுளுக்கே சொல்லியாச்சு. அப்ப இங்க நம்ம எர்த்துக்கு எப்போ வந்ததுனாக்கா 2 மில்லியன் இயர்ஸ். அது வந்து இதுலயே போட்டிருக்கு. மகாபாரதத்துல சாந்தி பரவால ஒரு ஸ்லோகம் இருக்கு. We can trace out history of Gita as follows. Treta yugadau chaitato vivaswan mana vedado manuchaloka bhati artha sutaye vaka vedado ikshvakau cha
கதித்தோ வியாப்யா லோகான் அவஸ்திதோ அது அந்த லெட்டர் சரியில்லைன்னா எனக்கு அந்த லெட்டர் புரியல. இந்த பிகினிங் ஆஃப் அதோட என்ன அர்த்தம் இதே படிச்சுக்கலாம். In the beginning of Treta Yuga, that is millennium, this science of relationship between the Supreme was delivered by Vivaswan to Manu. Manu, being the father of mankind, gave it to his son Maharaja Ikshvaku, the king of the okay, the king of the earth planet. Yaru the Maharaja Ikshvaku. And forefather of Raghu dynasty. Raghu dynasty na enna Sriramar dynasty அவர் இன்னும் பிறக்கவே இல்லை. ஸ்ரீராமர் அதுக்கப்புறம் இந்த பார்த்தா தெரியும். இந்த இதெல்லாம் நமக்கு இக்ஷ்வாக்குன்னு சொல்லிட்டு நீங்க நெட்ல தேடினா தெரியும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 அதுக்கு மேல இருக்கும். அப்பதான் ராமரே பிறந்தார். நான் அது பகவத்கீதா அதுக்கு முன்னாடியே வந்தாச்சு. ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்தாச்சு. So, and forefather of Raghu dynasty in which Lord Ramachandra appeared. Therefore, Bhagavad Gita existed in human society from the time of Maharaja Ikshvaku. அவ்வளவு பழசு நம்மளோட ஸ்கிரிப்சர். இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். இன்னும் பல காலம் போனாலும் நம்மளாம் வயதாயிலாம் போனப்புறமும் நிறைய பேர் படிப்பா. இதெல்லாம் பழசே ஆகாது. இது என்னைக்கும் படிக்கக்கூடிய ஒரு கிரந்தம். சோ இது டைம் elapsed in கலியுகா இது திரும்பி வந்திருக்காங்க கால்குலேஷன். கலியுகால இவ்வளவுதான் இருக்கு. இது துவாபர யுகா இதெல்லாம் okay. So Gita came on earth. Okay, earth எப்ப வந்தது 2 million years ago. இதெல்லாம் உங்களுக்கு ஆக்சுவலி 18 days கோர்ஸ்லயே சொல்லி கொடுத்துருப்பா. அண்ட் இதுலயும் உங்களோட என்னது குவிஸ். நீங்க குவிஸ் 3rd சாப்டரோட இது வேணா நேற்றுக்கு சொல்ல மறந்து போயிட்டேன். மொபைல் நான் இது போடல இல்லையா இன்னைக்கு எங்கேயோ வச்சுட்டேன். நான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுத்து போடவே இல்லை பாருங்க. இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் இருந்துட்டு. ஓகே ஹரே கிருஷ்ணா எங்கேயோ வச்சுட்டேன். ஓகே யார் படிக்கணும் இப்போ? டைம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா நான் தான் சொல்றேன் இல்லையா இன்னைக்கு. ஸ்ரீலட்சுமி மாதாஜி அப்போ அன்மியூட்டடா இருந்தாங்க பாவம். அப்பெல்லாம் நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தேன். இருக்கேடா ஸ்ரீலட்சுமி மாதாஜி? படிங்கோ படிங்க. நீங்க ரிப்பீட் பண்றா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நான் சொல்றேன் நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. ச ஏ வாயம் சஹே வச்யம் ச ஏ வாயம் ஹே சஹே யாயம் மாதாஜி ஏவாயம் ஏவாயம் மயா தே அத்ய யயா தே அத்ய யோக ப்ரோக்தः पुरातनः भक्तो असि मे सगासे रहस्यम् ह्येतत् उत्तमम्. Hare Krishna. So Arjuna's qualification. Arjuna is a devotee and friend. Accepts Krishna as person. Okay. So that very ancient. இப்போ பகவான் என்ன கண்டினியூ பண்றாரு? That very ancient science. எவ்வளவு பழைய ancientனா ரொம்ப காலம் முன்னாடி இந்த பகவத்கீதா. அதான் நான் உனக்கு சொல்றேன். Of that relationship with the Supreme is today told by me. இன்னைக்கு நான் அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு சொல்றேன் to you because ஏன் நான் உனக்கு இவ்வளவு பேர்ல எல்லா பாண்டவர்களும் நல்லவர்கள் தானே. ஒண்ணு மாத்திரம் நம்ம பொறுக்க உனக்கு மாத்திரம் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா because you are my devotee as well as my friend. டிவோட்டினா எப்பவுமே ஒரு ஸ்டெப். அவளுக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி தான் பகவான் ஆக்சுவலி இஸ் நாட் பார்ஷியல் டு எனிபடி. பட் பக்தர்னு ஆயிட்டோம்னா அவருக்கு ஒரு கரிசனம் வந்துடும். என்னோட பக்தன் இல்லையா, நீ எனக்கு எவ்வளவு ஜபம் பண்ற, எனக்கு எவ்வளவு ஆஃபர் பண்ற, காலையில என்னென்ன மங்களார்த்தி எல்லாம் பாக்குற, கோயிலா போற, நீ எப்பவுமே என்ன வணங்குற. அப்போ நம்ம ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இப்ப இதுலயே சொல்றாரு, you are my devotee as well as my friend and can therefore understand the transcendental mystery of this. உனக்கு ஏன் புரியும்? நான் இப்ப இந்த இதெல்லாம் சொல்றேன், நீ என்னோட பக்தனா இருக்கிறதுனால எனக்கு புரியும். நம்ம கிளாஸ்ல ரெகுலரா வரவங்களுக்கு இதெல்லாம் புரியும். வரமாட்டேங்கிறாங்க, அடமெண்ட். என்னைக்காவது எப்ப முடியுமோ அப்போது தலை காட்டிட்டு போலாம் இல்லையா, அந்த மாதிரி பண்ண மாட்டேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க கஷ்டம் இதெல்லாம் படிக்கிறது. ஓகே, மேபி சம் டிஃபிகல்ட்டி. அடுத்த இதுலயாவது ஜாயின் பண்ணி, தட்ஸ் வாட் ஐ வாஸ் ப்ரேயிங். அடுத்ததையாவது இந்த செப்டம்பர்ல வர இந்த இதுலயாவது கிளாஸ்ல ஜாயின் பண்ணி ரெகுலரா அட்டென்ட் பண்ணி அவங்களும் இந்த பகவத்கீதால என்ன சொல்லிருக்கணும் படிக்கணும். வி ஷுட் பி a devotee of the Lord. சும்மா கோயில் போனேன், பிரசாதம் வாங்கினேன், அப்படியே பாராக்கு பார்த்தேன், வந்து அங்க போற வழியில அது வாங்கினேன், வரும்போது இது வாங்கினேன். மோஸ்ட்லி கோயில் போற, மோஸ்ட்லினா ஐம் நாட் பிளேமிங் எவ்ரிபடி, மோஸ்ட்லி கோயில் போனேன் எவ்வளவுதான் பக்தி வரும். போற வழியில அந்த இது செயின் வாங்கினேன், அந்த ஒரு இது வாங்கினேன், இது ஏதோ அதுதான் ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு தெரியும். கோயில் எங்கேயோ இருக்குன்னா இருக்கு, 1 மைல் 4 மைல் தூரத்துல இருந்து எல்லாம் விற்பனையாளர் அவளா இருப்பா.
சோ அதுல ஒரு கண்ணு இருக்கும், போயிட்டு வரேன், கோயில் போயிட்டு வந்துட்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போம். ஏன்னா அதுலதான் அட்ராக்ஷன் நமக்கு. சோ எவ்வளவு பேருக்கு பக்தி இருக்கு. அதனால நம்ம வந்து பக்திங்கிறது ஜஸ்ட் நாட் கோயிலுக்கு போனா போல பக்தி அந்த மாதிரி கிடையாது. நல்லா புரியணும்னா இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணதான் புரியும். ஓகே, சோ அதனால வந்து நீ என்னுடைய டிவோட்டியா இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஒரு சீக்ரெட்டான, அதுவும் வேற என்ன சொல்ற, ரகசியம், நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா ரகசியம், அந்த ரகசியம் உத்தமமான ஒரு ரகசியத்தை நான் உனக்கு சொல்றேன். ஏன்னா நீ வந்து என்னுடைய டிவோட்டி, அப்புறம் என்னது என்னுடைய ஃப்ரெண்ட், and can therefore understand the transcendental mystery of the. அதனால தான் உனக்கு புரிய வரும். நான் இதெல்லாம் கேட்கிறேன் எல்லாம் என்னோட டிவோட்டியா இருக்காதான் உனக்கு புரியும். பரமனுடன் உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எஸ். அப்புறம் அர்ஜுனாஸ் டவுட். அவருக்கு எப்பவும் சந்தேகம் வந்துட்டு நம்மள மாதிரிதான். அவர் பாவம் இல்லையா, அவரு வந்து நம்ம சாதா ஹியூமன் பீயிங். என்ன சொல்றாரு, how can Krishna born as son of Devaki instruct Vivaswan who is millions of years old? அந்த சந்தை நமக்கே வந்திருக்கணும், இந்த நேரத்துல வந்திருக்கணும் எல்லாருக்கும். அப்படி அந்த மாதிரி விவஸ்வானுக்கே சொன்னா என்ன ஒரு கடுபட், என்ன ஒரு சரியில்லையே அப்படின்னு அர்ஜுனன் சந்தேகம் பண்ணுது. தேவகியின் மகனாக பிறந்த கிருஷ்ணன் கோடிக்கணக்கான வயதுள்ள விவஸ்வானுக்கு எப்படி உபதேசிக்க முடியும் அர்ஜுனா கேட்கிறார். எஸ், யார் படிக்கிறாரோ நான் தான் சொல்லணுமா? ஏ கிருஷ்ணா, நான் எங்க பார்க்கணும், இங்க பார்க்கணும். யார் படிக்கிறாள்? லீலாவதி மாதா படி. ஹரே கிருஷ்ணா இருக்கேளா? இல்லை. பத்மா மாதாஜி படிங்க. இல்லையா பத்மா மாதாஜியும்? ஓகே, சிந்துஜா மாதாஜி படிங்க. சிந்துஜா மாதாஜி இல்லையா? ஓகே, வெரி குட். கஜந்தினி மாதாஜி படிக்க மாட்டேன்னு சொன்னாங்க, முடியும்னா படிங்க. த்ரிஷா வந்துட்டியம்மா? த்ரிஷா படிக்க? ஓ இல்ல, அவளுக்கு தான் அந்த இது ப்ராப்ளம் இருக்கே. புவனேஸ்வர் மாதாஜி திரும்பி நீங்களே ஆரம்பிங்க. படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுன உவாச்சா அபரம் பவேதோ ஜன்ம பவதோ ஜன்ம பரமஹதனம் மாதாஜி. பரம் ஜன்ம விவஸ்வதஹ கதம் ஏதத் விஜானியாம் திவம் ஆதௌ புரோக்தவான் இதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா சொல்றார், the sun god விவஸ்வான் is senior by birth. எவ்வளவு காலம் முன்னாடி சூரிய கடவுளுக்கு நீங்க சொல்லிங்கன்னாக்கா நீங்க எவ்வளவு ஒரு இதா இருக்கணும், எவ்வளவு பழைய ஆளா இருக்கணும். சூரிய கடவுளே ரொம்ப பழையவர். the sun god விவஸ்வான் is senior by birth to you. how am I to understand? என் முன்னாடி ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி நிக்கிறீங்க, எப்படி நான் புரிஞ்சு கொள்றது? நீங்க தான் போயிட்டு அந்த சன் கடவுளுக்கு சொன்னா எப்படி ஒரு மாதிரி எடறது, ஒன்னும் சரியா புரியலையேன்னு. how am I to understand that in the beginning you instructed this science to him? நான் எப்படி நம்புறதுன்னு இல்ல, எப்படி புரிந்து கொள்றது? அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? அப்படியே ஒரு சந்தேகத்தோட கேட்கிறேன். எஸ், அடுத்தது யாரு? ஜெயஸ்ரீ மாதா படிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச பகூனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யஹம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. The personality of Godhead said many. அப்ப அவர் ரிப்ளை பண்றார், நீ அந்த ஒரு கேள்வி கேட்டா நான் எப்படி உனக்கு வந்து அந்த சூரிய கடவுளுக்கு சொன்னேன், என் முன்னாடி உன்ன மாதிரியே உள்ள ஏஜ் குரூப் மாதிரி நான் நிக்கிறேன், யங் எனர்ஜெட்டிக்கா, அதுக்கு தான் ரிப்ளை பண்றேன் அப்படின்னு சொல்றேன். The personality of Godhead said many births before you, many births both you and I have passed. நிறைய பல காலம் நம்ம வந்து இங்கேதான் இருக்கோம், நம்ம என்ன எங்கேயும் போகல, இங்கேதான் இருக்கோம். நிறைய வருஷம் கூட இல்ல, என்னது பிறவிகள் நம்ம இங்க இருக்கோம். I can remember all of them. எனக்கு நல்லா தெரியும் யார் முன்னாடி யாரு பின்னாடி, யாரு என்ன மாதிரி இருந்தா, நம்ம எந்த எவ்வளவு கோடி ஜென்மம் நம்ம எடுத்திருக்கோம், புழுவா இருந்தோமா பூச்சி எல்லாம் அவருக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். So I can remember all of them, but you cannot. ஏன்னா நான் வந்து அர்ஜுனா வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங், உனக்கு இதை பத்தி தெரியாது, போன ஜென்மம் நமக்கே தெரியாது என்னவா இருந்தோம் தெரியாது, நேற்றுக்கு என்ன சாப்பிட்டோம்னு திங்க் பண்ணோம், என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு, அப்புறம் தானே போன ஜென்மத்தை கதை. ஓ சப்டியூர் ஆஃப் என்மி. அதனால என்ன சொல்றார் புருஷோத்தம புராணம் முழுவது கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளாக பிறவிகளை கடந்துள்ளோம், என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே என்ன பேரு? பரந்தப்பா. இந்த வேர்டு வந்துட்டே இருக்கும் அர்ஜுனனுக்கு. ஏன்னா எதிரியெல்லாம் அர்ஜுனன்னா போச்சு, அவளுக்கு தெரியும் நம்ம வந்து தோத்துட்டோம் அந்த மாதிரி, ஏன்னா அவ்வளவு பெரிய வில்லாளி.
எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. ஏன்னா நீ மனித உருவத்துல இருக்காது. என்னால் முடியும்னா நான் கடவுள். I know everything. Yes. How does Krishna appear? Very important shlokas. பத்மாவதி ஃப்ரீயா இருக்கீங்களா? வந்துட்டேன் மாதாஜி. அஜோ அபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயையா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கடவுள் தோன்றுகிறார், பிறப்பதில்லை. நம்ம எல்லாம் கிருஷ்ண ஜென்மத்தில் பிறந்தா அப்படின்னு சொல்றோம், ஒரு கேஷுவலா தான் சொல்றோம். பட் அவரை பிறந்தது கிடையாது, ஒரு உருவம் எடுத்துன்னு வர்றார். சோ என்ன சொல்ற, ஹவு டஸ் த கிருஷ்ணா அப்பியர்ஸ் ஆல்தோ ஐ எம் அன்பார்ன். எப்போ நான் வந்து பிறவி அற்றவன் தான் நான். மை டிரான்சென்டென்டல் பாடி நெவர் டிட்டீரியேட்ஸ். நமக்காவது அந்த மாதிரி நம்ம பாடி எல்லாம் டிட்டீரியேட் ஆறுது இல்லையா? நமக்கெல்லாம் ஒரு சின்ன பாப்பா இருந்து பெருசாகி வயதான அப்புறம் எல்லாம் தோல் சுருங்கி உடம்பெல்லாம் ஸ்பேர் பார்ட் எல்லாம் இழகி எல்லாம் இந்த மாதிரி ஆகும். ஆனா பகவானுக்கு அந்த மாதிரி கிடையாது. என்னுடைய பாடி டிட்டீரியேட் ஆகாது. அண்ட் ஆல்தோ ஐ எம் த லார்ட் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ், ஐ ஸ்டில் அப்பியர் இன் எவ்ரி மில்லேனியம் இன் மை ஒரிஜினல் டிரான்சென்டென்டல் ஃபார்ம். நான் எல்லாருடைய கடவுள் இருந்தாலும் நான் திரும்பி ஒரு உருவத்தில் நான் தோன்றி, ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கு, அதனால நான் வந்து ஒரு உருவத்துல தோன்றுகிறேன். நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்யர் உருவத்தில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். கொஞ்சம் படிச்சோம்னா அப்ப டிஃபரெண்ட். அப்ப நமக்கும் பகவானுக்கு என்ன வித்தியாசம்? உடல் ரீதியா என்ன வித்தியாசம் அது பார்க்கலாம். கிருஷ்ண சுவாமி பெர்மனன்ட். அவர் எப்பவுமே இந்த மாதிரிதான் இருப்பார், ஒரு ஆழ்நிலை இதோட இருப்பார். அவர் மகாபாரத போர்லயும் அவருக்கு 125 years. ஆனா எப்படி இருந்தார்? இப்படிதான் இருந்தார். நம்மளாம் திங்கே பண்ண வேண்டாம், நம்ம எப்படி இருப்போம்? 125, காது கேட்காது, கண்ணு தெரியாது, ஊனே விழுந்துரும். ஃபர்ஸ்ட் 125 years இருப்போமான்னு, அதோட பாதி ஏஜ் வந்தாலே நம்ம வந்து ஆடி போயிடுறோம். பட் கிருஷ்ணோட ஃபார்ம் எப்படி? பர்மனன்ட். அவர் ஃபார்ம் இஸ் டெம்பரரி. கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகம், நமது வடிவம் தற்காலிகமானது. ஆன்மீகம் போட்டுருக்கு, தற்காலிகம்னாக்க இது ஆன்மீகம் இல்லையே. பர்மனன்ட்டுக்கு வேற வேர்டு வருது. we are controlled by மாயா. நம்ம எப்படி மாயையில சிக்கிட்டு ஒரு உருவம் எடுத்துன்னு வரும்போது இந்த மாயைகள் மூணும் நம்மள இது என்னது பப்பட் மாதிரி ஆட்டின்னு இருக்கும். ஆனா கிருஷ்ணா இஸ் கண்ட்ரோலர் ஆஃப் மாயா. அவருடைய ஒரு சக்தி தான் இந்த மாயா சக்தி. அவர் இந்த சக்திகளை அவர் கண்ட்ரோல் பண்ணுபவர். சக்திகள்லாம் அவரை கண்ட்ரோல் பண்ணாது. மாயா மூலம் நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம், கிருஷ்ணன் மாயாவை கட்டுப்படுத்துபவர். கவரிங் ஆஃப் சோல், ஐ திங்க் இது நம்ம பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். கிராஸ் பாடி, இப்ப நம்ம உடல் இருக்கு இல்லையா, ஸ்தூல சரீரம், நம்ம என்ன பாக்குறோம் நம்மளால உணர முடியறது. தட் இஸ் we are able to see. அது வந்து என்னது? the outer covering of the body. அதுக்குள்ள ஒரு உருவம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு பாடி இருக்கு. அது சூக்ஷ்ம சரீரம், கண்ணுக்கெல்லாம் புலப்படாது, ஒரு சூக்ஷ்ம சரீரம். அதுல என்ன இருக்கும்? இந்த வெளியில தெரியற உருவத்துல என்ன? இட் இஸ் மேட் ஆஃப் வாட்? பஞ்சபூதங்களால ஆனது. உள்ள இருக்க அந்த லேயர்ல வந்து இட் இஸ் மேட் ஆஃப் வாட்? மைண்ட், ஈகோ, தட் இஸ் ஃபால்ஸ் ஈகோ அண்ட் இன்டெலிஜென்ஸ். இதெல்லாம் ஆனால என்னது? இட் ஹஸ் பீன் மேட் ஆஃப் தட் சூக்ஷ்ம சரீரம். அதுக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. ஆத்மா இஸ் சச்சிதானது, எப்பவும் ஆனந்தமயமான, எப்பவும் உள்ளதாக, எப்பவும் உணர்வு உள்ளதாக இருக்கும் அந்த ஒரு ஆத்மா. அப்போ ஒரு உடலை விட்டு போகும்போது எது போறது? ஆத்மா மாத்திரம் போறது கிடையாது, இந்த சூக்ஷ்ம சரீரத்தையும் எடுத்துன்னு போகும். அதனாலதான் வந்து இப்ப ஒரு பண்டிதனா இருக்கான், நல்ல பாட்டு வித்வான், அப்படி நல்ல MS சுப்புலட்சுமி இப்படி நினைக்கலாமே. ஆனா பாவம், அப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அவங்க எல்லாம் போயிருப்பாங்க, வேற ஏதோ பேர் எடுக்கலாம், எனக்கு MS சுப்புலட்சுமி மாதாஜியோட சொல்ல வேண்டாம். யாரோ ஒரு நல்ல பண்டிதரா இருந்திருக்காரு, இல்ல கணக்கு மேதையே வச்சுக்கலாம், பெரிய கணக்கு மேதை. ஆனா என்னது? போக முடியலை பகவானுடைய உலகத்துக்கு. அப்ப ஒரு உருவம் எடுக்கிறார். திரும்பி ஒரு மனித உடல் எடுத்தா அந்த குழந்தை சின்ன வயசுல அபக்கஸ் மாதிரி டக்குன்னு மேத்ஸ் போடுறதான். இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, எவ்வளவு இந்த சைல்ட் ப்ராடிஜி எல்லாம் பாக்குறோமே. ஏன் அப்படி இருக்குன்னா, இந்த சூக்ஷ்ம சரீரம் வேலை பண்றது. அதான் மைண்ட், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் உட்காந்துருக்கும். அது கூட இந்த சோல் கூட அதுவும் இருக்கும். அது வந்து அந்த குழந்தை ரூபத்துல போகும். அப்ப சின்ன வயசுல இருந்தே வளர்க்க அந்த ஒரு இது நாட்டம் வந்துடும். ஸோ திஸ் வி கேன் சி. இது வந்து கம்சனை கொல்றது. கிருஷ்ணர் எவ்வளவு சின்ன குழந்தை இல்ல, அவர் வந்து கம்சனை கொல்றார், சொந்த மாமா. தூயமன்னா அப்படிதான். ஓகே. So difference between Krishna and the conditioned living entity. என்னெல்லாம் இருக்கு? கிருஷ்ணா எப்படி eternal, remembers past, present and future. அச்சுதன் என்று எப்பவும் உள்ளவர், நித்தியம். இது அவருக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். நெவர் ஃபர்கெட்ஸ், இன்ஃபாலிபிள். அவர் வந்து ஒன்னும் மறந்துட்டேன், தெரியாது, ஐயோ ஒன்னும் நீ வேற ஜபம் பண்ணீங்க, நீ என்னோட பக்தனா, எனக்கு தெரியலையே அப்படிலாம் சொல்லவே மாட்டார். இஸ் இன்ஃபாலிபிள். நம்ம கொஞ்சமா பண்ணினாலும் அவரோட கண் பார்வை நம்ம கிட்ட இருக்கும். நம்ம நிறைய பண்ணாலும் இருக்கும், கம்மி பண்ணாலும் அக்கார்டிங்லி he will give back. நம்ம கொஞ்சமா பண்ணோம்னா கொஞ்சமா அனுகிரகம் கிடைக்கும், நிறைய பண்ணோம்னா நிறைய கிடைக்கும். ஆனா நம்ம கண்டிஷன் லிவிங் என்டிட்டி எப்படி? நம்ம எப்பவுமே ஃபர்கெட்ஃபுல், நமக்கு எல்லாம் மறந்து போயிடும்.
இட்டர்னல். நம்மளும் இட்டர்னல் தான், அவர் மாதிரி நம்மளும் இட்டர்னல். ஆனா நம்ம என்னது மறதி ஜாஸ்தி இருக்கு நமக்கு. கிருஷ்ணா எப்படி ரிமெம்பர்ஸ் ஆல் பர்த்ஸ், எல்லாம் உயிர் வாழி இருக்கும், எல்லார பத்தியும் அவருக்கு தெரியும். பிகாஸ் பாடி டஸ் நாட் சேஞ்ச் ஆர் டிட்டீரியரேட். அவர் அவ்வியம், அவர் எப்பவுமே இருக்கிறதுனால அவருக்கு அவ்வியம்னு பேரு. இங்க என்ன போட்டிருக்கு, அச்சுதா. அப்ப அவருக்கு வந்து எல்லா பாடியை பத்தியும் தெரியும். அண்ட் இங்க என்னது, நம்ம வந்து சொந்த பாடி தான் நமக்கு ஃபர்கெட்ஸ் பிகாஸ் பாடி சேஞ்சஸ் அண்ட் டிட்டீரியேட்ஸ். நம்ம பாடி வளர்ந்துட்டே போதப்ப நமக்கு சின்ன வயசுலாம் நினைவு இருக்காது. ஸோ நம்ம பாடி வளர்ந்துட்டு இருக்கும் அண்ட் பாடி சேஞ்சும் ஆகும். நம்ம வந்து நம்மளோட பாடி அழுகியும் போகும். அவரோட எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து அப்பியர் ஆகிறார் பை ஓன் வில். அவரே வந்து சுய இதோட வந்து நான் இப்போ ஒரு குழந்தை ரூபத்துல வரேன், ஒரு நரசிம்ம ரூபத்துல வரேன், ஒரு ஃபிஷ் ரூபத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சுய இதோட தான் வரார். நம்ம எப்படி வரோம், கர்மா காரணம் வரும். போன ஜென்மத்துல என்ன கர்மா பண்ணிருக்கோம், நல்லா கர்மா பண்ணிருக்கோம் டெஃபினட்டா. அதனாலதான் இந்த டைம் ஹியூமன் ஃபார்மா வந்திருக்கும். ஹியூமன் ஃபார்ம் வந்தது மாத்திரம் போறாம நம்ம இதெல்லாம் வேற படிக்கிறோம். அப்ப நம்ம நன்னாதான் பண்ணிருக்கோம். ஆனா என்னது 100 out of 100 வரல. கோலோகம் விருதாவனம் போறதுக்கு 100 out of 100 அது போக முடியல. இன்னும் கொஞ்சம் சொச்சம் பாக்கி வச்சிருக்கோம். அப்ப பகவான் என்ன சொன்னார், சரி நன்னாதான் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு ஜென்மம் கொடுத்துடுறேன், சரி இன்னொரு ஹியூமன் ஃபார்ம் கொடுக்குறேன். யூ ஆர் டூயிங் குட் பட் யூ டிட் நாட் குவாலிஃபை டு கோ டு கோலோக விருந்தாவன். இன்னொரு ஹியூமன் ஃபார்ம் கொடுக்குறேன், அது இந்த ஜென்மத்தை நீ தீர்த்துடும், நல்லா பண்ணு, அப்ப யூ வில் கம் டு மை கோலோகா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நமக்கு இதை கொடுத்துருக்காரு, ஹியூமன் ஃபார்ம். சோ நம்ம எப்படி வரும், பிகாஸ் ஆஃப் அவர் கர்மா தான் நம்ம வந்து உயிர் இதை நம்ம உடலை எடுத்துன்னு வரும். அப்புறம் அவருடைய உடல் எப்படி டிரான்சென்டென்டல், இது அழிவு பெறாதது. அதாவது அவருக்கு அந்த இது இருக்கும், ஹேலோ எல்லாம் பார்க்கலாம். அப்படி அவர் இன்னும் அவர் வந்து பல 100 கோடி 1000 சூரியன்கள் உதித்தா போல அவ்வளவு பிரகாசமா இருக்கும். நம்ம எல்லாம் ஒண்ணு கிடையாது. நம்மளோட பாடி என்னது, இட் இஸ் மேடு மெட்டீரியலி மேடு. அவரோட என்னது, நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் பாடி அண்ட் செல்ஃப். அவர் பாடியும் ஆத்மாவும் ஒன்றேதான். அத்வைத்தம். அத்வைத்தம் என்னது, நம்ம சொன்னோம் இல்லையா, அத்வைத்த பிலாசபி. ரெண்டு இல்லை, எல்லாம் ஒன்றுதான் அப்படி, அதான் அத்வைத்தம். அப்ப அவரும் அத்வைத்தம். அத்வைத்தம்னா என்னது, அவர் வேற இல்லை, சோல் வேற, அவர் வேற இல்லை. பட் நம்ம டிஃப்ரெண்ட் உண்டு. the soul acquires, நம்ம என்னது, நம்மளோட இதுல கண்டிஷன் இஸ் பீயிங் டீடைல் என்னது, the soul acquires an eternal external body, gross and subtle. அப்ப the soul is separate. அப்புறம் நம்ம உருவம் எடுக்கிறது செப்பரேட். ஸோ நம்ம இதுல வந்து கண்டிஷன் லிவிங் என்டிட்டிஸ் போத் ஆர் டிஃப்ரெண்ட், பாடி டிஃப்ரெண்ட், சோல் டிஃப்ரெண்ட். வேறஸ் அவருக்கு வந்து சோல் அண்ட் பாடி சேம் தான். அப்புறம் என்னது, எவ்வளவு ஆச்சு டைம், 35 ஆயிடுது இல்லையா, எவ்வளவு இருக்கு நிறுத்திடலாம், நாளைக்கு இருக்கேன். 47 3 இருக்கு. 4-10 வரைக்கும் பண்ணா நம்ம முடிச்சுக்கலாம். செக்ஷன் 2 போலாம். 10 வரைக்கும் பண்ணிடலாமா மாதாஜி? பண்ணலாம் மாதாஜி. 45 வரைக்கும் பண்ணிடலாம். பண்ணலாம் மாதாஜி. வந்துட்டாளா லீலாவதி மாதாஜி? வந்துட்டேன் மாதாஜி. இங்கதான் இருந்தோம் நம்ம. ஓகே, கூப்பிட்டு பார்த்தேன் ஸ்லோகம் படிக்கிறதுக்கு, யாருமே இல்லை. ஓகே, இது வரைக்கும் நம்ம படிச்சோம். ஓகே, இப்ப யார், நீங்களே படிங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டே ஆகல இல்லையா, உங்களோட படி. லீலாவதி மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நான் 4.7 and 4.8 என்ன சொல்ல போறது, கிருஷ்ணர் எப்பொழுது ஏன் தோன்றினார், ஏன் வரார், அவர் உருவம் எடுத்துன்னு வரார் இல்லையா. இப்போ கிருஷ்ண ரூபம் ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வரார், அவர் ஏன் வரார்னு. அப்போ யதா யதாஹி தர்மஸ்ய, எங்கெல்லாம் அதர்மம் நிலை, தர்மத்தை வந்து குலைத்து எங்கெல்லாம் அந்த மாதிரி அட்டுழியம் நடக்கிறதோ, whenever and wherever there is a decline in religious practice, who descendant of Bharata, யாரு அர்ஜுனா சொல்றார். And a predominant race in irreligion, religion ஃபாலோ பண்ணாம அக்கிரமம் பண்றாங்க. எப்பெல்லாம் அந்த மாதிரி நடக்கிறதோ, ரிலிஜன் கம்மியாருது, irreligion ஜாஸ்தியாருது, அட் தட் டைம் ஐ டிசைன் மை செல்ஃப், நான் அந்த டைம்ல தோன்றுவேன். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ, மருத குல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். இது ரொம்ப இதுதான் நம்ம எப்போ அடிக்கடி கேட்கறதா. கிருஷ்ணர் எப்போது தோன்றுகிறார், அதர்மம்ல இது தலை தூக்கும் போது. அப்புறம் வந்து கிருஷ்ணர் ஏன் தோன்றுகிறார். அடுத்தது யார் படிக்கிறாள், பத்மா மாதாஜி படிச்சுட்டாள். படிங்க பத்மா மாதாஜி, சிந்துஜா மாதாஜி. இருக்கேளா பத்மா மாதாஜி? ஒருத்தரே இருக்கேளா கேட்கறதுக்கே டைம் படுது. சிந்துஜா மாதாஜி நான் படிச்சிட்டேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. லீலாவதி மாதாஜிக்கு முன்னாடி நான் படிச்சிட்டேன். படிச்சுட்டாளா? ஓகே. ஆமா மாதாஜி. ஓகே ஓகே,
ஓகே, சிந்துஜா மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. யாரோ ஒருத்தர் படிங்க. இன்னும் 2-3 தான் படிக்கணும். परित्राणाय साधूनां विनाशाय सदुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. हरे कृष्ण. டெலிவர் ஹரே கிருஷ்ணா. அப்புறம் என்னத்துக்கு வரார்? ஏன் தோன்றுகிறார்? அவர் தோன்றுகிறார். ஓகே, என்னத்துக்கு தோன்றுகிறார்? மெயின் பர்பஸ் என்னது? டு டெலிவர் த பயஸ். நம்மள மாதிரி நல்லவர்களை எல்லாம் காப்பாற்றுறதுக்கு. எல்லாம் அழிஞ்சு போயிடும், நம்மளும் அழிஞ்சு போயிடுமா? அப்புறம் என்னத்துக்கு பக்தி பண்ணோம் அப்படின்னாக்கா? நம்மளும் அழியறோம், தப்பு பண்றோம் அழியறான. இல்ல இல்லை, தப்பு பண்றவாள் தான் அழிப்பார், நம்மளை எல்லாம் காப்பாற்றுவார். நம்ம வந்து பக்தர்களா இருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்ம பக்தரா இருக்கோம். டு டெலிவர் த பயஸ் அண்ட் டு அன்ஹிலேட் த மிஸ்கிரியன்ஸ். யாரு வந்து நம்பிக்கை இல்லாம துரோகம் இழைக்கிறாங்களோ அவங்கள வந்து நான் அழிக்கிறதுக்கு தான் தோன்றுகிறேன். as well as to re-establish. அப்படின்னு அது பண்றது இருக்கு. அப்புறம் ரிலீஜனை வந்து திரும்பி வந்து நிலைநாட்டுறதுக்கு. re-establish the principles of religion. I myself appear millennium after millennium. ஒரு யுகந்தோறும் நான் வந்து ஒரு யுகந்தோறும் நான் வந்து தோன்றுவேன். பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். ரொம்ப ஃபேமஸ் ஸ்லோகாஸ் 4th சாப்டர்ல, அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எஸ், இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். யார் படிக்கிறாள்? யார் வேணா படிக்கலாம். மாதாஜி நான் படிக்கிறேன். ஜன்ம கர்ம ஷமே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்பஹதஹ தியாக்தவா தேகம் புனர்ஜன்ம நைதிமாம் ஏதிஷோ அர்ஜுனா. என்ன சொல்றாரு? கிருஷ்ணரின் தோற்றம் மற்றும் செயல்பாடுகளை அறிந்து கொள்வதில் என்ன பயன்? ஓகே, இதெல்லாம் படிக்கிறோம். ஏன் வந்தார், எதற்கு வரார் எல்லாம் படிக்கிறோம். பட் இதில் பயன் என்ன? வாட் இஸ் என்னது knowing what is the benefit? One who knows the transcendental nature of my appearance and activities does not, upon leaving the body, take his birth again in this material world, but attains my eternal abode. Arjuna, என்னை பற்றி புரிந்து கொண்டா என்ன ஆகும்? அட்வான்டேஜ் என்ன பெனிஃபிட்னா, நீங்க திரும்பி இந்த ஜன்ம எடுக்கிறோம், கர்மா பண்றோம், திரும்பி ஜன்மா எடுக்கிறோம், கர்மா, இதுல இருந்து விடுவிச்சு என்னுடைய உலகத்துக்கு வந்து விடுவீங்க. அதனாலதான் இதெல்லாம் படிக்கணும்னு சொல்லியிருக்கு. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவே என்பதை எவனொருவன் அறிகின்றானோ. எப்படி அறிய முடியும்? இதெல்லாம் படிச்சாதான் அறிய முடியும் இல்லையா? இல்லாட்டி புரியாது நமக்கு. எப்பவுமே இதெல்லாம் புரியணும்னு அந்த கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணி ரெகுலரா அட்டென்ட் பண்ணாதான் புரியும். அப்ப எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவே என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். அப்ப இதெல்லாம் பகவானை புரிஞ்சுக்கணும்னா இதெல்லாம் நம்ம நாட் ஓன்லி அட்டெண்டிங் கிளாஸ் வந்து சத் சங்கத்துல இருக்கோம். நம்ம அதுல இருந்து இன்னும் முன்னுக்கு போய்தோ பாதையில போயிட்டு இருக்கோம். நம்ம அதுல மாத்திரம் வீழ்ச்சி இல்லாம நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். எஸ் சார், லாஸ்ட் ஸ்லோகா ஃபார் த டே பண்ணிடலாம். Has anybody in history able to understand Krishna? சரி, எல்லாம் கரெக்ட் தான். நம்ம ஹிஸ்டரியில நம்ம முன்னாடி இருந்தவாள் எத்தனையோ பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்க எல்லாம் புரிஞ்சிருக்காங்களான்னா எஸ், இருந்திருக்காங்க. இதை நானே படிக்கிறேன். வீதராக பய க்ரோதா மன்மயா மாம் உபாசிரிதாக பகவோ ஞான தபசா பூதா மத்பாவம் ஆகதாக. Being freed from attachment, fear and anger. அட்டாச்மெண்ட் வேண்டாம். முதல்ல இருந்து நம்ம தான் படிக்க சொல்றோம். யாரெல்லாம் அந்த மாதிரி இது அட்டாச்மெண்ட் இருந்து ஃப்ரீ ஆயிட்டாங்க. அட்டாச்மெண்ட் தான் மெயின் பௌதிக இதுலதான். ஆன்மீகத்தை டெஃபினட்டா அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். அதுல இருந்து அட்டாச்மெண்ட், ஃபியர், பயம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம். ஏன்னா கடவுள் பேர்ல நம்பிக்கை இல்லை, அதனாலதான் பயம் வருது. அண்ட் கோபம், இதுல இருந்து யாரு விடுபடுறாங்களோ, பீங் ஃபுல்லி அப்சார்ப்ட் இன் மீ, என்னை ஃபுல்லா நம்பி கடவுள் இருக்கார், அந்த மாதிரி வந்து என்னையே நினைத்து எனக்கே யார் எப்படின்னா இங்க என்ன போட்டிருக்கா எல்லாம் இந்த இவாதான் சக்கிகள், ராதாராணி சக்கிகள், அந்த பிருந்தாவன வாசிகள். படிப்பே கிடையாது அவங்களுக்கு எல்லாம். படிச்சேன், என்ன ஸ்லோகம்லாம் நல்லா தெரியும், சான்ஸ்கிரிட் எனக்கு ஒன்னும் தெரியாது அவளுக்கு. they don't know anything, they know only Krishna is God, I love Krishna. நான் அவரோட புல்லாங்குழ கட்ட ஓடியே போயிடுவா. குழந்தையும் விட்டாச்சு, புருஷனையும் விட்டாச்சு, வீட்டையும் விட்டுட்டு அப்படியே ஓடி போயிடுவா. அப்படி ஒரு பக்தி அவளுக்கு. அந்த பக்தி வந்து ரொம்ப மேன்மையானது அப்படிங்கிறாங்க. அவளுக்கு பயமே கிடையாது. சோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். ஓகே, அப்ப என்னது பீங் டேக்கிங் ரிஃப்யூஜ் இன் மீ, என்னையே அடைக்கலம் கொள்றாங்க. அவங்களுக்கு வேற ஒண்ணுமே இல்லை, இங்கிட்டு வரணும் அவ்வளவுதான். எனக்கு தொண்டு புரியணும். எப்படி காலையில அமுத்தி விடுறாங்க இந்த மாதிரி அந்த கோபிகளுக்கு. அதனாலதான் ரொம்ப வந்து ஒரு என்னது நல்ல பெரிய ஸ்தானம் கொடுக்குறாங்க. taking refuge in me, many persons in the past became purified by knowledge of me. இதுவெல்லாம் இந்த மாதிரி பக்தி தொண்டு பண்ணவங்க எல்லாம் என்னுடைய உலகத்துக்கு வந்து விட்டார்கள். யார்? ஸ்ரீல பிரபுபாதாவே போயிடுச்சு. அண்ட் thus they all, நீங்க பாத்தீங்களான்னு கேட்க கூடாது, அவருடைய லைஃப் ஹிஸ்டரி படிச்சாலே நமக்கே புரிஞ்சு போயிடும்.
எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படி. And thus they all attain transcendental love for me. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். ஓகே, இதையும் படிச்சு முடிச்சுக்கலாம்னா அப்புறம் நெக்ஸ்ட் இது. So different degrees of affliction. என்னது ராக, பய படிச்சோம் இல்லையா? அதுல ராகனா என்னது? ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட். ராகம்னா நம்ம தமிழ் ராகம் இல்லை, வேணும், எனக்கு அது வேணும், அது ரொம்ப ஒரு இது இருக்கும் இல்லையா? காப்பி வேணும், இல்லாட்ட தலை வடிச்சிடும் அப்படிம்போமே, அந்த மாதிரி. ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட் டு மெட்டீரியல் லைஃப் லீட்ஸ் டு நெக்லிஜென்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் லைஃப். அப்ப அதுல ரொம்ப அட்டாச்மெண்ட் வந்துடுச்சுன்னா என்னது? இதுல விட்டு போயிடும், ஸ்பிரிச்சுவல் லைஃப் விட்டு போயிடும். சீரியல் பார்த்தே ஆகணும், வெளியில போயே ஆகணும், அந்த மாலுக்கு போயே ஆகணும், போச்சு, ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஜீரோ ஆயிடும். So bayam, fear of personal spiritual identity for them. Spiritual identity என்னது? நம்ம எல்லாம் பகவானுடைய புத்திரர்கள் தான், நம்ம பகவானுடைய அம்சங்கள் தான், அது தெரியறது இல்ல. ஸோ ஒரு பயம், அதனாலதான் ஒரு பயம். For them merging into impersonal is highest. அப்புறம் இந்த இம்பர்சனலிசம்னா என்னது? அத்வைத பிலாசபி. அதான் நம்புவாங்க. நம்ம சொல்றது சேவகனா இருக்கணும், பகவானை சேவை புரியணும், அதுல அவங்க வந்து நம்பிக்கை காட்ட மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் பயமும் எல்லாம் வருது அவங்களுக்கு. Because they are too absorbed in material body concept of retaining personality after liberation from matter frightens them. Okay, இதை நம்ம தமிழ் படிச்சு பார்க்கலாம். அனாலஜி என்ன கொடுத்துருக்காங்க? இம்பர்சனலிசம். ஏன் யார் வந்து உருவம் இல்லாதக்கு வந்து நம்பி பகவானை அந்த மாதிரி பார்த்து பண்றாங்களோ அவங்களுக்கு. Compare living entities to the bubbles in the ocean which merges into ocean. அவங்க வந்து merging, பகவான் இடத்துல நம்ம ஒன்றி விடுவோம். அவ என்ன எக்ஸாம்பிள் சொல்லுவானா, நம்ம பபுள் மாதிரி. இப்ப பபுளா தோண்டி இருக்கும், அப்புறம் என்னது? பபுள் உடஞ்சு விட்டுனா என்னது? அந்த ஓஷன்லயே merge ஆயிடும். அவ அந்த பிலாசபில அப்படி நம்பி அந்த மாதிரி சொல்லுவாங்க. குரோதானா என்னது? கோபம். Conception of void resulting from frustration of life. வெறுப்பு இருந்தாதானே கோபமே வரும் இல்லையா? Become angry at all sorts of spiritual speculation of out of hopelessness, takes to intoxicants. அதான் போதை பொருள்லாம் எடுத்துருந்து அந்த மாதிரி. Accept hallucination as spiritual mission. ஓகே, நம்ம தமிழ்ல படிக்கலாம். துன்பத்தின் வெவ்வேறு நிலைகள் என்னது? ராகனா ரொம்ப இது ஆசை. பௌதிக வாழ்வின் மீது வலுவான பற்று ஆன்மீக வாழ்வின் அலட்சியத்திற்கு வழிவகுக்கிறது. அப்ப நமக்கு முள்ள அந்த பௌதிக வாழ்க்கையில கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கம்மியாக என்ன ஆகும்? இதுல ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும் ஆன்மீகத்துல. பயம், தனிப்பட்ட ஆன்மீக அடையாளத்தின் பயம். அப்புறம் என்னது? அவர்களை பொறுத்தவரை ஆழ்மாறானவற்றில் ஒன்றிணைவது மிக உயர்ந்தது. The merging with the Lord. அவளுக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட் நினைக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை. நம்ம எங்க போனாலும் பகவான் தொண்டு புரியணும். வேறால் தாசானு. அவன் நமக்கு அதுதான் ஒன்று கொள்கை. அவர் ஜட பொருளான உடல் கருத்தாக்கத்தில் மிகவும் உள்வாங்கப்பட்டதால் பொருளில் இருந்து விடுபட்ட பிறகு ஆளுமையை தக்க வைத்துக் கொள்ளும் கருத்து அவர்களை பயமுறுத்துகிறது. என்னன்னே புரியல எனக்கு. ஜட பொருள்ல ரொம்ப ஜட பொருள்ல வந்து ரொம்ப அதுலயே ஐக்கியமாயி அதுதான் எல்லாமே நினைக்கும் போது என்னது? அதுதான் வந்து that will only take care of us அந்த மாதிரி நினைக்கிறாங்க. நான் இன்சூரன்ஸ் ஆகுறேன், பெரிய காரு பங்களா, ஏன்னா அதெல்லாம் தான் என்ன வந்து காப்பாற்றணும். பகவானை மாத்திரம் நம்பிட்டு தான் காப்பா. அந்த மாதிரி அவர்கள் பயம், அவளுக்கு ஒரு பயம் இருக்கு. ஏன்னா பகவான் பேர்ல இது இல்லை. உதாரணம் என்னது? ஒப்புமைன்னு ஆழ்மாறாட்டவாதிகள் உயிரினங்களை கடலில் கலக்கும் குழிகள்னு இந்த பபிள்ஸோட ஒப்பிடுகின்றனர். குரோதா வாழ்க்கை குமிழ் நான் வேற என்ன சொன்னேன் இல்லையா? தப்பா சொன்னேன். குழி சொன்னேன், தப்பு. அதான் பார்த்தேன். குமிழ் கேட்டிருக்கேன். குழி பள்ளம் இல்லையா? பள்ளத்துக்கு தான் குழி சொன்னேன். குரோதா வாழ்க்கையின் விரக்தியின் விளைவாக வெற்றிடத்தின் கருத்து. விரக்தினால கோபம் வருது அப்படிங்க. ஓகே, நம்பிக்கை நமக்கு அதெல்லாம் என்ன, நமக்கு அவசியமே இல்லை. நம்ம எல்லாம் தாசாதான் நம்ம எல்லாம் பகவானை நம்புறோம். நம்பிக்கை இன்மையால் எல்லா விதமான ஆன்மீக ஊகங்களிலும் கோபப்படுங்கள். அப்புறம் எனது போதைக்கு கொண்டு செல்கிறது. பிரமைகளை ஆன்மீக தரிசனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன பிரமைகளை? ஹாலுசினேஷன், ஸ்பிரிச்சுவலிசம். என்ன எழுதியிருக்காங்க புரியல. இது வந்து செகண்ட் செக்ஷன், நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 1 minute 20 minutes. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வாஞ்சாகல்பத்ருபியஸ்ச சொல்லி முடிச்சிடலாம். வாஞ்சாகல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய், அனந்த கோட்டி பக்த விருந்த கி ஜெய், பிரபுபாद की जय, हरिदास ठाकुर की जय, महामंत्र की
जय जय चैतन्य महाप्रभु की, जय जय भगवद गीता और भागवत ग्रंथ की, जय जय राधा गोविंद की, जय जय राम लल्ला की, जय जय और हरि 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 बोल बोल। थैंक यू सो मच எல்லாம் வந்தவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் நன்றி Thank you, மாதாஜி. Mataji. लाइव Hare स्टार्ट Krishna Mataji. लाइव स्टार्ट பண்ணுங்க மாதாஜி என்ன மாதாஜி